Hi students, this is Abhimanyu, physics teacher at Sri Vidya Bharati Matriculation High Secondary School. In this session, we'll be dealing with what is called the breakdown mechanisms. A breakdown happens in a diode, and to understand these concepts clearly, we need to know what a diode is, a PN junction diode is. In previous sessions, you learned what a diode is, what a P-type semiconductor is, what a N-type semiconductor is, and a P and N-type semiconductor joined together or placed side by side forms a PN junction, and that arrangement is called a PN junction diode. And PN junction diode has many applications. It can be used as rectifiers, etc. Those things you have dealt in previous sessions. In this sessions, we'll be dealing with breakdown mechanisms. Normally, a PN junction diode, when it is forward biased, it conducts current. When it is reverse biased, it does not conduct current. When it is forward biased, due to the majority carriers, a current flows depending on the voltage we apply to it. But when it is reverse biased, the diode is said to be in off condition. Parunga, normala oru diode, PN junction diode irukna, forward biased la conduct pannum, reverse biased la conduct pannadhen padichirupinga, right? Forward bias la conduct pandrappa and the property use panni da nam rectifiers abdingra or vishayatha paakrom, right? Ipo oru vela na reverse bias or diode pannirukra appadina conduct pannadhen enak nalla theriyum illa nu sollala appadi reverse bias pandrappa minority carriers nala oru chinna current flow aagum adha da reverse current or reverse saturation current nu padichirupeng, right? In the breakdown mechanism la major role play panna poradha indha minority carriers actually, okay, right? The reverse saturation current due to minority charge carriers generally smaller than irukum, okay? If the reverse bias applied to the PN junction is increased beyond a point, now or alavukku mela and the voltage adhigapadutra appadina junction break aidum and the reverse current rises sharply appdin solli kuduthirukom, right? Ipo nama forward bias pathi pesa poradhe kedaiyadhu, only reverse bias pathi dhaan. Breakdown nale ad reverse bias la dhaan nadakkum. Reverse bias voltage or kurippitta level ku mela adhigapadutrappa அந்த ஜங்ஷன் வந்து பிரேக் ஆகி கரண்ட் இன்க்ரீஸ் ஆகிடும். அப்போ ரிவர்ஸ் பயஸில் அதிகமான கரண்ட் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். பாருங்கள், ஒரு ஜங்ஷன் டயர்டில் நார்மலாக ஃபார்வர்ட் பயஸில் தான் கரண்ட் ஃப்ளோ ஆகும், ரிவர்ஸ் பயஸில் ஃப்ளோ ஆகாது. கம்மியான கரண்ட் தான், நெக்லிஜிபிள் அமௌண்ட் கரண்ட் தான் ஃப்ளோ ஆகும்னு ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இங்கே வோல்டேஜ் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நான் அதிகப்படுத்துகிறப்ப ரிவர்ஸ் பயஸில் கரண்ட் அதிகமாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது ஜங்ஷனே பிரேக் ஆகிடுது, டயோடே பிரேக் ஆகிடுது. அந்த வோல்டேஜ் at which breakdown happens, other than breakdown voltage அப்படினு சொல்லி சொல்றோம். இந்த breakdown voltage எதை depend பண்ணிருக்கும்னா, it depends on the width of the depletion region and the width depends on doping level அப்படினு சொல்லி பாக்குறோம், okay? And a normal PN junction diode gets damaged at this point. இந்த பாயிண்ட்ல நீங்க ரிவர்ஸ் பயஸ் இந்த breakdown voltage apply பண்ணீங்கன்னா ஒரு சாதாரண PN junction diode வந்து damage ஆகி எரிஞ்சு போயிடும், right? அப்போ நாம என்ன பண்ண போறோம்னா, ஸ்பெஷலா ஒரு டயோட டிசைன் பண்ண போறோம். உதாரணத்துக்கு சென்னர் டயோடுன்னு கொடுத்துருப்பான். இது என்ன பண்ணோம்னா, இந்த ரிவர்ஸில் தான் ஆப்ரேட் ஆகிற மாதிரியே நம்ம டிசைன் பண்ண போகிறோம், ரைட்? ஒரு டயோட்னா ஃபார்வர்ட் பயஸில் ஒர்க் ஆகும், ரிவர்ஸ் பயஸில் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லியிருப்போம். வோல்டேஜ் அதிகப்படுதுன்னா பிரேக் ஆகிடும்னு பார்க்குறோம். இப்போ நம்ம அதே டயோடை சில சேஞ்சஸ் பண்ணி அது ரிவர்ஸ் பயஸில் நமக்கு தேவையான மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி செய்ய போகிறோம், ரைட்? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சென்னர் டயோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை ரெடி பண்ணுறதுக்கான மெக்கானிசம் தான் இந்த பிரேக் டவுன் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், ரைட்? நார்மலாக இந்த ரிவர்ஸ் பயஸில் நடக்கக்கூடிய பிரேக் டவுன் மெக்கானிசம் ரெண்டு விதப்படும். ஒன்று ஜெனர் பிரேக் டவுன் சொல்லுவோம், இன்னொன்று அவலான்ஷ் பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜெனர் பிரேக் டவுன்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பிஎன் ஜங்ஷன் டயோடு இருக்குது, அதை ஹெவியாக டோப் பண்ணுறோம் அப்படின்னா, ரைட்? எ ஹெவிலி டோப்டு பிஎன் ஜங்ஷன் ஹேஸ் நேரோ டிப்ளிஷன் லேயர்ஸ் விச் இஸ் ஆஃப் தி ஆர்டர் ஆஃப் லெஸ் தேன் 10⁻⁶ மீட்டர். ஒரு நார்மல் ஜங்ஷன் டயோடு எடுத்துகிட்டு அதை ரொம்ப ஹெவியாக நீங்கள் டோப் பண்ணீங்க அப்படின்னா டிப்ளீஷன் ரீஜன் குறைஞ்சி போயிடும். ஏன்னா அதிகமாக டோப் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த சார்ஜஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும், ப்ளஸ் மைனஸ் ஹோல்ஸ் அண்ட் எலக்ட்ரான்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அப்போ டிப்ளீஷன் ரீஜனோட லேயர் வந்து ரொம்ப தின் ஆகிடும், ஓகே? அப்போ ஒரு ரிவர்ஸ் வோல்டேஜை இந்த ஜங்ஷனுக்கு அக்ராஸாக நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப, ரைட், ஒரு வெரி ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்டு ஆஃப் திஸ் ஆர்டர் இஸ் செட்டப் அக்ராஸ் தி நேரோ டிப்ளீஷன் ரீஜன் சொல்லியிருப்பான், ரைட்? ஒரு பிஎன் ஜங்ஷன் ஹெவி டோப் பண்ணுறப்ப டிப்ளீஷன் ரீஜன் கம்மியாக இருக்கும். அந்த கம்மியான ரீஜனுக்கு அக்ராஸாக ஒரு ரிவர்ஸ் வோல்டேஜ் அப்ளை பண்ணுறப்ப ஒரு ஸ்ட்ராங்கான எலக்ட்ரிக் ஃபீல்டு டெவலப் ஆகும், அதனுடைய வேல்யூ இவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான், ஓகே? இப்போ இந்த நேரோ ரீஜனுக்கு அக்ராஸாக டெவலப் ஆகிற எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்துட்டு
It is strong enough to break or rupture the covalent bonds in the lattice and thereby generating electron hole pairs. Okay. இப்போ நாம கொடுக்குற இந்த ரிவர்ஸ் வோல்டேஜ்னால அந்த நேரோ ரீஜனில் ஒரு ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்டு கிரியேட் ஆகுது. அந்த ஃபீல்டு வந்துட்டு அந்த லேட்டஸில் இருக்கிற கோவலன் பாண்ட்ஸை பிரேக் பண்ணுது. இதை தான் ஜெனர் எஃபெக்ட்ன்னு சொல்கிறோம். அப்படி அந்த பாண்ட்ஸ் பிரேக் ஆச்சு அப்படின்னா எலக்ட்ரான் ஃப்ரீ ஆகிடும். எலக்ட்ரான் அந்த இடத்த விட்டு நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் கிரியேட் ஆகும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா லார்ஜ் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் ஆர் கிரியேட்டட். எப்போ ரிவர்ஸ் பயஸில், ரைட்? நார்மலாக ஃபார்வர்ட் பயஸில் தான் எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கும், போயிட்டுருக்கும். இப்போ ரிவர்ஸ் பயஸ்லேயே நம்ம இந்த மாதிரி டோப் பண்ணுறது மூலமாக க்ரியேட் பண்ணுறோம். இதை தான் ஜெனர் எஃபெக்ட்னு சொல்கிறோம், ரைட்? இப்போ நம்ம இன்னும் ஃபர்தராக இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா ரிவர்ஸ் வோல்டேஜை, லார்ஜ் நம்பர் ஆஃப் சார்ஜ் கேரியர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அப்போ ஜங்ஷன் ஹேஸ் வெரி லோ ரெசிஸ்டன்ஸ் இன் தி பிரேக் டவுன் ரீஜன். அதாவது நம்பர் ஆஃப் சார்ஜ் கேரியர்ஸ் அதிகமாகிடுச்சு அப்படின்னாலே ஃப்ளோ ஆகிற கரண்ட்டோட வேல்யூ அதிகமாகிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா ஜங்ஷன் ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே. So this process of emission of electrons due to rupture of covalent bonds in the lattice due to strong electric field is known as internal field emission or field ionization கொடுத்திருப்பாங்க. ஓகே. அப்போ இதன் மூலமாக எலக்ட்ரான் எமிஷன் உண்டு பண்ணுறோம். எப்படி? கோவலன் பாண்ட்ஸ் உடையிறதுனால. அதுதான் இன்டர்னல் ஃபீல்ட் எமிஷன் ஆர் ஃபீல்ட் அயனைசேஷன் சொல்கிறோம். இந்த ப்ராசஸ்க்கு நமக்கு ரெக்வயர் ஆகிருக்கிற எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்துட்டு இட் இஸ் ஆஃப் தி ஆர்டர் ஆஃப் 10^6 வோல்ட் பர் மீட்டர்னு கொடுத்துருப்பான், ரைட்? மறுபடியும் சொல்கிறேன், ஒரு டயோடை ரிவர்ஸ் பயஸ்லையும் கண்டக்ட் பண்ண வைக்கலாம், நமக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ண வைக்கலாம். அந்த ப்ராசஸ்க்கு பேர் பிரேக் டவுன் மெக்கானிசம். அதில் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து ஜெனர் பிரேக் டவுன். ஜெனர் பிரேக் டவுனில் என்ன பண்ணுவோம்னா, ஒரு டயோடை ஹெவியாக டோப் பண்ணுறப்ப அந்த டிப்ளீஷன் ரீஜன் கம்மியாகிடுது. அந்த கம்மியான டிப்ளீஷன் ரீஜனில் நான் அதிகமான வோல்டேஜை கொடுக்குறப்ப, ரிவர்ஸ் வோல்டேஜை கொடுக்குறப்ப ஒரு ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்டு க்ரியேட் ஆகுது. க்ரியேட் ஆகிற எலக்ட்ரிக் ஃபீல்டு கோவலன் பாண்ட்ஸை பிரேக் பண்ணி எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸை க்ரியேட் பண்ணுது. இதை தான் ஜெனர் எஃபெக்ட்னு பண்ணுறோம், ரைட்? அப்போ எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் இருக்குது, சார்ஜ் கேரியர்ஸ் இருக்குது அப்படின்னாலே கரண்ட் ஃப்ளோவாக ஆரம்பிச்சிடும். அப்போ ரிவர்ஸ் பயஸில் அந்த டயோட் கண்டக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், ரைட்? இது ஃபஸ்ட் டைப் ஆஃப் பிரேக்கிங் மெக்கானிசம், ஜெனர் பிரேக் டவுன். ரெண்டாவது அவலான்ச் பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ரைட்? நார்மலாக அவலான்ச் அப்படின்னா நார்மல் டே டு டே லைஃப்பில் ஃபிசிக்ஸ்க்கு அப்பாற்பட்ட நம்ம அந்த பனிச்சரிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது அவலான்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நார்மலாக மலையில் பனி படர்ந்த ஏரியாவில் கீழ் அடுக்கில் இருக்கிற பனி வந்துட்டு சரிய ஆரம்பிச்சதுன்னா அதை தொடர்ந்து மேலே உள்ளது சரியும், அதுக்கு மேலே உள்ளது சரியும், அப்படியே மொத்த மலையில் இருக்கிற பனியும் கீழ் நோக்கி சரிஞ்சு வரும். இது ரொம்ப டேஞ்சரஸான ஒன்று அவலான்ச் அப்படிங்கிறது. இங்கே நம்ம அவலான்ச் ஆஃப் சார்ஜ் கேரியர்ஸை பற்றி பார்க்க போகிறோம், ரைட்? ஸோ அவலான்ச் பிரேக் டவுன் எப்போ நடக்கும் அப்படின்னா, அங்கே ஜெனரில் ஹெவியாக டோப் பண்ணியிருப்போம், இங்கே லைட்டாக டோப் பண்ணிருப்போம், ரைட்? அதே டயோடு எடுத்துகிட்டு அதை லைட்டாக டோப் பண்ணுறப்ப so avalanche breakdown occurs in lightly doped junction which have wide depletion region. நீங்கள் கம்மியாக டோப் பண்ணுறப்ப டிப்ளீஷன் லேயர் ரீஜன் வந்துட்டு அதிகமாகிடுது. இப்போ இந்த இடத்துல எலக்ட்ரிக் ஃபீல்டு வைடர் ரீஜனில் எலக்ட்ரிக் ஃபீல்டு ஸ்ட்ராங்காக இருக்காது. அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும் ஜெனரில், இங்கே அவலான்ச்சில் இட் இஸ் நாட் ஸ்ட்ராங். ஆனால் தெர்மலி ஜென்ரேட்டட் மைனாரிட்டி சார்ஜ் கேரியர்ஸ் ஆக்சலரேட்டட் பை த எலக்ட்ரிக் ஃபீல்ட் கெயின் சஃபிஷியன்ட் கைனடிக் எனர்ஜி அண்ட் தி கொலைட் வித் த செமிகண்டக்டர். பாருங்கள், நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்குறோம் அப்படின்னா அந்த டயோடை, இந்த டெம்பரேச்சரே போதும் அங்கே சில மைனாரிட்டி சார்ஜ் கேரியர்ஸ் க்ரியேட் பண்ணுறது. அந்த சார்ஜ் கேரியர்ஸ் க்ரியேட் ஆகுறது எலக்ட்ரிக் ஃபீல்டினால் ஆக்சிலரேட் ஆகி கொஞ்சம் கைனட்டிக் எனர்ஜியை டெவலப் பண்ணி போயிட்டு அந்த லேட்டஸ் செமிகண்டக்டர் மேலே மோத ஆரம்பிக்கும். அப்படி மோதுறப்ப பிரேக்கிங் அப் ஆஃப் கோவலன் பாண்ட்ஸ் நடக்கும். இங்கேயும் எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் க்ரியேட் ஆகும். நார்மலாகவே பாருங்கள், ஒரு சார்ஜ் பார்ட்டிகல் போய் லேட்டஸில் மோதுனாலே அது இன்னொரு சார்ஜ் பார்ட்டிகளை க்ரியேட் பண்ண போகுது, எனக்கு எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸை க்ரியேட் பண்ண போகுது. இந்த நியூலி ஜெனரேட்டட் சார்ஜ் கேரியர்ஸ் ஒரு ஆக்சலரேட்டட் பை த எலக்ட்ரிக் ஃபீல்ட் ரிசல்ட்டிங் இன் மோர் கொலிஷன்ஸ் அண்ட் ஃபர்தர் ப்ரொடக்ஷன் ஆஃப் சார்ஜ் கேரியர்ஸ்னு கொடுத்துருப்பான். ஓகே, பாருங்கள், லைட்டாக டோப் பண்ணியிருக்கோம், வைட் டிப்ளீஷன் ரீஜன், எலக்ட்ரிக் ஃபீல்டு ஸ்ட்ராங்கு கிடையாது, தெர்மல் எனர்ஜினால் மைனாரிட்டி சார்ஜ் கேரியர்ஸ் உண்டாகுது, அது லேட்டஸில் மோதி கோவலன் பால்ஸை பிரேக் பண்ணி எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸை க்ரியேட் பண்ணுது. இந்த புதுசாக ஜென்ரேட் ஆகிற சார்ஜ் கேரியர்ஸ் ஃபீல்டுனால் ஆக்சலரேட் ஆகி இன்னும் நிறைய சார்ஜ் கேரியர்ஸை உருவாக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு குமிலேட்டிவ் ப்ராசஸ், ஒன்று ரெண்டாகும், ரெண்டு நாலாகும், இப்படியே தொடர்ச்சியாக ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷன்ஸை போகிறது. இந்த செயின் ஆஃப் ரியாக்ஷனை தான் நம்ம அவலான்ச்னு பார்த்துருவோம், ரைட்? அப்போ இந்த அவலான்ச் ஆஃப் சார்ஜ் கேரியர்ஸ் அக்ராஸ் தி ஜங்ஷன் அண்ட் கான்சிக்வென்ட்லி ரெடியூஸ் தி ரிவர்ஸ் ரெசிஸ்டன்ஸ். இப்போ சார்ஜ் கேரியர்ஸோட அவலான்ச் க்ரியேட் ஆகுது, ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ சார்ஜ் கேரியர் அதிகமாக இருக்குன்னா கரண்ட் உங்களுக்கு அதிகமாகிடுது, கரண்ட் அதிகமாகிடுச்சுன்னா ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சிருது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, தி டயோட் கரண்ட் இன்க்ரீஸஸ் ஷார்ப்லின்னு சொல்கிறோம், ரைட்? இதை தான் நம்ம அவலான்ச் பிரேக் டவுன் சொல்கிறோம், ரைட்? ஸோ தேர் ஆர் டூ பிரேக் டவுன் மெக்கானிசம்ஸ். ஒன் இஸ் தி ஜெனர் பிரேக் டவுன், ஹெவிலி டோப்டு, நேரோ டிப்ளீஷன் ரீஜன், ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்டு. ஓகே.
எலக்ட்ரிக் ஃபீல்டினால கோவலன் பாண்ட் பிரேக் ஆகுதுங்க அண்ட் சார்ஜ் கேரியர்ஸ் கிரியேட் ஆகுது. அவலான்ச் பிரேக் டவுனை பொறுத்தவரையும் லைட்லி டோப்டு வைட் டிப்ளிஷன் ரீஜன் நாட் ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்ட் தெர்மல் எனர்ஜினால மைனாரிட்டி சார்ஜ் கிரியேட் ஆகுது அது ஆக்சலரேட் ஆகி சார்ஜ் கேரியர்ஸை கிரியேட் ஆகுது. ஓகே ரெண்டுமே ரிவர்ஸ் பயஸில் தான், ரிவர்ஸ் ரெசிஸ்டன்ஸ் கம்மியாகி எப்படி சார்ஜஸ் அதிகமாகுது அப்படிங்கிறது தான் இந்த பிரேக் டவுன் மெக்கானிசமில் நம்ம பார்க்குறோம். ஓகே அண்ட் இங்கே நோட் அப்படிங்கிற ஒரு சின்ன டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரிவர்ஸ் வோல்டேஜ் எந்த ரேஞ்சில் கொடுத்தனா எந்த எஃபெக்ட் வந்து ப்ரிடாமினாக இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருப்பாங்க. வென் தி அப்ளைட் வோல்டேஜ் ரிவர்ஸ் வோல்டேஜ் இஸ் லெஸ் தேன் 4 volt, ஜெனர் எஃபெக்ட் ப்ரிடாமினேட்ஸ். வென் இட் இஸ் கிரேட்டர் தேன் 6 volt, அவலான்ச் எஃபெக்ட் ப்ரிடாமினேட்ஸ். பிட்வீன் 4 and 6 volt அப்படிங்கிறப்ப ரெண்டு எஃபெக்ட்டுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லி முடிச்சிருப்பான். ஓகே ஜெனர் டயோடு, ஜெனர் டயோடு அப்படிங்கிறது ஜெனர் பிரேக் டவுன் மெக்கானிசமே பேஸ் பண்ண ஒரு டயோடு தான். ஓகே இது நம்ம ஒன்றுமே சொன்ன மாதிரி இட்ஸ் அ ஹெவிலி டோப்டு சிலிக்கன் டயோடு யூஸ்ட் இன் ரிவர்ஸ் பயஸ் கண்டிஷன். பிரேக் டவுனாலே ரிவர்ஸ் பயஸ் தான். ஓகே ஒரு சிலிக்கன் டயோடை ஹெவியாக டோப் பண்ணி ரிவர்ஸ் பயஸ் கண்டிஷனில் நம்ம வச்சுருக்கிறோம். அண்ட் ஜெனருங்கிறது இதை இன்வென்ட் பண்ணவரோட பேர், அதன் அடிப்படையில் வச்சுருக்கிறோம். ஓகே இட் இஸ் ஸ்பெஷலி டிசைன் டு பி ஆப்ரேட்டட் இன் பிரேக் டவுன் ரீஜன். இது ஆப்ரேட் ஆகிறதே பிரேக் டவுன் ரீஜனில் தான். நார்மலாக ஒரு டயோடில் பிரேக் டவுன் போச்சுன்னா டேமேஜ் ஆகி எரிஞ்சு போயிடும். ஆனால் இந்த ஜெனர் டயோடை நம்ம பிரேக் டவுனில் சேஃபாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஓகே ரைட். இப்போ இதில் டோப்பிங் லெவல் எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னா பிரேக் டவுன் வோல்டேஜஸ் 2 volt 1000 volt வரையும் கொடுக்குற மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே கொடுத்துருப்பான். ஓகே அண்ட் தி பிரேக்கிங் அப் ஆஃப் கோவலன் பாண்ட்ஸ் பை த ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்ட் செட் அப் இன் த டிப்ளிஷன் ரீஜன் பை த ரிவர்ஸ் வோல்டேஜ். ஓகே இந்த ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்ட்னால நம்ம பிரேக்கிங் அப் ஆஃப் கோவலன் பாண்ட்ஸ் நடக்குது அப்படிங்கிறலாம் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் ஜெனரலில். அண்ட் அதன் காரணமாக ஒரு ரிவர்ஸ் சேச்சுரேஷன் கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த கரண்ட்டை லிமிட் பண்ணி ஆகணும், ஏன்னா அந்த கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டிங்கன்னா அந்த கரண்ட்னால ஹீட் ஆகி டயோடு மெல்ட் ஆகிடும். ஓகே அப்போ அதை லிமிட் பண்ணுறதுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும், ஒரு கார்பன் ரெசிஸ்டன்ஸை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அண்ட் பவர் டிசிபேஷன் ஆஃப் த டயோடு அதையும் நம்ம லிமிட்டடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதனுடைய லிமிட்டேஷன் மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகே இப்போ இந்த ஜெனர் டயோடு இருக்குது அப்படின்னா அது ஒன்று எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டன்ஸோட கெப்பாசிட்டி வச்சு நம்ம கரண்ட்டை லிமிட் பண்ணி வச்சுருப்போம், இல்லை டயோடோட பவர் டிசிபேஷன் கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணியும் நம்ம இது பண்ணி வச்சுருக்கணும். இல்லை இது ரெண்டுமே மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா டயோடு எரிஞ்சு போயிடும், இதை மைண்டில் வச்சுக்கணும். ஓகே ஒரு ஜெனர் டயோடோட சிம்பிள் வந்து இங்கே காமிச்சிருப்பான். நார்மல் டயோடுக்கு என்ன சிம்பிளோ அதே தான், இங்கே ஒரு ஜெட் ஷேப்பில் லெட்டர் ஜி அந்த ஷேப்பில் ஒரு கோடு மாதிரி போட்டிருப்பாங்க, அதுதான் ஜெனர் டயோடு குறிக்குது. நார்மலாக ஆரோ ஹெட் வந்து கன்வென்ஷனல் கரண்ட்டோட டைரெக்ஷனை பாயிண்ட் பண்ணுது. இப்போ இந்த இதில் இது வந்து சிம்பிள், உண்மையில் ஒரு டயோடுங்கிறது இப்படி தான் இருக்கும் ஜெனர் டயோடு. இதில் இந்த பிளாக் டார்க் ரிங் இருக்கிறது என்ன குறிக்குது அப்படின்னா இது என் சைடு அப்படிங்கிறத குறிக்குது. அப்போ இது பி சைடு, இது என் சைடு. ஓகே பி டு என் கரண்ட் ஃப்ளோ ஆகுது, ரிவர்ஸ்லேயும் இங்கே கரண்ட் ஃப்ளோ ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஓகே இப்போ ஒரு ஜெனர் டயோடுக்கு விஐ கேரக்டரிஸ்டிக்ஸ் வரைஞ்சிங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே பார்க்க போகிறோம். ஓகே தி ஃபார்வர்ட் கேரக்டரிஸ்டிக் ஆஃப் ஜெனர் டயோட் சிமிலர் டு தட் ஆஃப் அன் ஆர்டினரி பிஎன் ஜங்ஷன் டயோட். சாதாரண பிஎன் ஜங்ஷன் டயோடுக்கு ஃபார்வர்ட் பயஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க ரைட். கரண்ட் வோல்டேஜ் அதிகமாக இருப்போ கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும், ஃபார்வர்ட் வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறப்போ ஃபார்வர்ட் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு படிச்சிருப்பீங்க. அதே தான் இங்கேயும் நடக்கும், ஏன்னா இதுவுமே ஒரு டயோடு தான். ஓகே இட் ஸ்டார்ட்ஸ் கண்டக்டிங் அப்ராக்சிமேட்லி அரௌண்ட் 0.7 volt. இது எப்பவும் போல் நார்மலாக இருக்கும். இதே இது நார்மல் டயோடை ரிவர்ஸ் பயஸ் பண்ணிங்கன்னா கண்டக்ட் பண்ணாது, ஒரு குறிப்பிட்ட கரண்ட் வலையில் நின்று போயிடும். ஆனால் இது வந்துட்டு ரிவர்ஸ் பயஸ்லையும் கண்டக்ட் பண்ணும். அப்போ ஒரு ஜெனர் டயோடோட ப்ளஸ் என்னென்னா ஃபார்வர்ட் பயஸ்லையும் கண்டக்ட் பண்ணோம், ரிவர்ஸ் பயஸ்லையும் அதை கண்டக்ட் பண்ண வைக்கலாம். அந்த ரிவர்ஸ் பயஸை தான் நாம் யூஸ் பண்ணிக்கிறோம் இங்கே. ஓகே ரைட். வைல் இன் ஜெனர் டயோட் வென் த ரிவர்ஸ் வோல்டேஜ் இஸ் இன்க்ரீஸ் டு த பிரேக் டவுன் வோல்டேஜ் த இன்க்ரீஸ் இன் கரண்ட் இஸ் வெரி ஷார்ப். ஓகே வோல்டேஜ் ரிமைன்ஸ் ஆல்மோஸ்ட் கான்ஸ்டன்ட் த்ரூ ஆட் தி பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த டயக்ராமில் நம்ம பார்க்கலாம், ஒரு ஜெனர் டயோடு இருக்குது, ஃபார்வர்ட் பயஸ் பண்ணிங்கன்னா இப்படி ஏதாக போகும், இது நார்மல் டயோட் மாதிரி. ரிவர்ஸ் பயஸ் பண்ணிங்கன்னா ஒரு நார்மல் டயோடு இந்த இடத்துலோட கரண்ட் நின்றுக்கும், இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகாது, நீங்கள் என்ன தான் வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனால் இந்த ஜெனர் டயோடில் நீங்கள் வோல்டேஜை பிரேக் டவுன் வோல்டேஜை கொண்டு வர்றப்ப ஜெனர் வோல்டேஜ் கொண்டு வர்றப்ப கரண்ட் வந்து சர்ரன் இன்க்ரீஸ் ஆகிடும், மேக்ஸிமம் வேல்யூக்கு போயிடும் ரைட். இந்த மேக்ஸிமம் வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டரை போட்டு லிமிட் பண்ணி வச்சுருப்போம், ஏன்னா குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போச்சுன்னா டயோடு எரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்கா. ஓகே ஐஇசட் மேக்ஸ் வரையும் போகும், அதனுடைய மினிமம் வேல்யூ ஒன்றா இருக்கும், மேக்ஸிமம் வேல்யூ ஒன்றா இருக்கும். எந்த வோல்டேஜில் இந்த பிரேக் டவுன் நடக்குதோ அதை ஜெனர் வோல்டேஜ் விஇசெட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம், அதை பிரேக் டவுன் வோல்டேஜ்னு சொல்லியிருக்கோம் ரைட். இதுக்கான சர்க்கியூட் டயக்ராம்ஸும் இங்கே கொடுத்துருப்பாங்க ரைட். அண்ட் ஐஇசட் மேக்ஸுங்கிறது மேக்ஸிமம் ரிவர்ஸ் கரண்ட்டை குறிக்குது,
ரிவர்ஸ் கரண்ட்டை நான் ஃபர்தராக இன்க்ரீஸ் பண்ணாலும் டயோட் வில் பி டேமேஜ்ட். ஓகே, அப்போ அந்த கரண்ட்டை லிமிட் பண்ணி வைக்கிறோம். இப்போ ஒரு ஜெனர் டயோடை பொறுத்தவரை நான் தெரிஞ்சிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் பராமீட்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெனர் பிரேக் டவுன் வோல்டேஜ் விஇசட், மினிமம் கரண்ட் சஸ்டெயின் பிரேக் டவுன். பிரேக் டவுன் நடக்கணும்னாலே குறிப்பிட்ட கரண்ட் இருக்கணும், அது ஐஇசட் மினிமம் சொல்லுவோம். மேக்ஸிமம் கரண்ட் லிமிட்டட் பை மேக்ஸிமம் பவர் டிசிபேஷன் ஐஇசட் மேக்ஸ். இந்த டயோடில் மேக்ஸிமம் கரண்ட் இவ்வளோ தான் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதனால ஹேண்டில் பண்ணக்கூடிய பவர் டிசிபேஷன் எவ்வளோ பவர் அதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஓகே, அதுக்கு கரஸ்பாண்டிங்கான கரண்ட் மேக்ஸிமம் கரண்ட். அப்போ இது மூணு தான் நான் தெரிஞ்சிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் பராமீட்டர்ஸ்னு சொல்லியிருப்பான். இப்போ ஜெனர் டயோடு வந்து இட் இஸ் ஆப்ரேட்டட் இன் த ரிவர்ஸ் பயஸ் கண்டிஷன் வித் த வோல்டேஜ் கிரேட்டர் தேன் விஇசட் அண்ட் கரண்ட் லெஸ் தேன் ஐஇசட். இந்த ஜெனர் டயோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா விஇசட்டை விட அதிகமான வோல்டேஜில் தான் இந்த கரண்ட் எனக்கு ப்ரொடியூஸ் ஆகுது, ரைட்? அப்போ விஇசட்டுக்கு விட அதிகமாக வோல்டேஜ் இருக்கணும், கரண்ட் வந்து ஐஇசட் மேக்ஸை விட கம்மியாக இருக்கணும். இதுக்கு மேலே போச்சுன்னா டயோட் டேமேஜ் ஆகிடும். ஓகே, இப்போ எந்த ரேஞ்சில் அது ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிறது கொடுத்துருப்பான். ஓகே, அண்ட் தி வோல்டேஜ் ஆஃப் அன் ஐடியல் ஜெனர் டயோட் டஸ் நாட் சேஞ்ச் ஒன்ஸ் இட் கோஸ் இன் டு பிரேக் டவுன். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பிரேக் டவுன் நடந்து டயோடு கண்டக்ட் பண்ண ஆரம்பிக்குதுன்னா ரிவர்ஸ் பயஸில், இதுக்கப்புறம் நீங்கள் வோல்டேஜ் வந்துட்டு கான்ஸ்டண்ட்டாக இறங்க இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே மெயின் பண்ணுறோம். இங்கே கரண்ட் இன்க்ரீஸ் ஆனாலுமே இந்த வோல்டேஜுக்கு தான் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ வோல்டேஜ் அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆக போகிறது கிடையாது, ஒன்லி தி கரண்ட் இன்க்ரீஸஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். இட் இஸ் ஆல்மோஸ்ட் கான்ஸ்டன்ட்னு கொடுத்துருப்பான். ஓகே, ஃபார் சம் அதர் ரீசன்ஸ் அந்த கரண்ட் வோல்டேஜ் வந்து லைட்டாக ஸ்லைட்டாக மாடிஃபை ஆகும். பட் ஐடியல் ஜெனர் டயோட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒன்ஸ் பிரேக் டவுன் என்ட்ரு ஆயிடுச்சுன்னா வோல்டேஜ் கான்ஸ்டன்ட் ஆகிடும், கரண்ட் மட்டும் எனக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதுதாங்க சொல்லியிருக்கோம், விஇசட் ரிமைன்ஸ் ஆல்மோஸ்ட் கான்ஸ்டன்ட் ஈவன் வென் ஐஇசட் இன்க்ரீசஸ் கன்சிடரபிளி. தி மேக்ஸிமம் ரிவர்ஸ் பயஸ் தட் கேன் பி அப்ளைட் பிஃபோர் என்ட்ரிங் இன் டு தி ஜெனர் ரீஜன் இஸ் கால்ட் பீக் இன்வர்ஸ் வோல்டேஜ்னு கொடுத்துருப்பான். ஓகே, இதை கமர்ஷியலில் நம்ம என்ன சொல்கிறோன்னா பிஐவி ரேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு, பீக் இன்வர்ஸ் வோல்டேஜ், ரைட்? அடுத்ததாக அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜெனர் டயோடை நான் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் இட் இஸ் யூஸ்ட் அஸ் அ வோல்டேஜ் ரெகுலேட்டர் ஃபார் கேலிப்ரேட்டிங் வோல்டேஜஸ். வோல்டேஜ் ரெகுலேட்டர்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டன்ட் வோல்டேஜ் ஒரு ஸ்டெபிலைசர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, எக்ஸாக்டாக கிடையாது, அது மாதிரி அப்படிங்கிற நான் சொல்கிறேன். இது ஒரு வோல்டேஜ், குறிப்பிட்ட வோல்டேஜ் எனக்கு வேணும், அந்த வோல்டேஜ் ஃப்ளக்சுவேட் ஆகாமல் இருக்கிற மாதிரி ரெகுலேட் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கலாம். கேலிப்ரேட்டிங் வோல்டேஜஸ்னால் ரெஃபரன்ஸ் வோல்டேஜஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம், ரைட்? அதுதான் அடுத்ததும் சொல்லியிருப்பான், டு ப்ரொவைட் ஃபிக்ஸ்டு ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் இன் நெட்ஒர்க் ஃபார் பயசிங் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் வேணும் அல்லது இவ்வளோ இருக்குதான் இல்லையான்னு செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இடத்துல நான் இது யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் டு ப்ரொடெக்ட் எனி கேட்ஜெட் அகேன்ஸ்ட் டேமேஜ் ஃப்ரம் ஆக்சிடென்டல் அப்ளிகேஷன் ஆஃப் எக்ஸசிவ் வோல்டேஜ். அதிக வோல்டேஜ் கொடுத்து ஒரு கேட்ஜெட்டை டெஸ்ட்ராய் பண்ணாமல் இருக்கிற இடத்துல அங்கே வோல்டேஜ் ரெகுலேட் பண்ணுற மாதிரியும் நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்போம். தீஸ் ஆர் தி அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஜெனர் டயோட். ஜெனர் டயோடு அஸ் வோல்டேஜ் ரெகுலேட்டர். ஒரு ஜெனர் டயோடுனா என்ன நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், பிஎன் ஜங்ஷன் டயோடு விச் ஆப்ரேட்ஸ் இன் தி பிரேக் டவுன் ரீஜன், அதுக்கேற்ற மாதிரி நம்ம டோப் பண்ணியிருக்கோம். ஓகே, இது ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டராக யூஸ் பண்ணுறோம். வோல்டேஜ் ரெகுலேட்டர்னால் ஒரு கான்ஸ்டன்ட் அவுட்புட் வோல்டேஜை கொடுக்கக்கூடிய ஒரு டிவைஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இதனுடைய செட்டப் எப்படி இருக்கும், இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறோம். ஓகே, எ சீரீஸ் ரெசிஸ்டன்ஸ் ஆர்எஸ் ஆஃப் சூட்டபிள் வேல்யூஸ் யூஸ்ட் டு லிமிட் தி ஜெனர் கரண்ட் டு அவாய்ட் எனி டேமேஜ் டு த டயோட். இதை கரண்ட் லிமிட்டிங் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம். ஒரு ஜெனர் டயோட் டேமேஜ் ஆகாமல் ஒர்க் ஆகணும் அப்படின்னா அதில் ஃப்ளோ ஆகிற மேக்ஸிமம் கரண்ட்டுடைய வேல்யூ நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு இந்த சீரீஸ் ரெசிஸ்டன்ஸ் ஆர்எஸ்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு வோல்டேஜ் ரெகுலேஷன்லேயே ஒரு பார்ட்டை செய்யுது, அது எப்படிங்கிறத நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஓகே, தி ஃப்ளக்சுவேட்டிங் டிசி இன்புட் வோல்டேஜ் இஸ் அப்ளைட் டு த சர்க்யூட் அண்ட் அ கான்ஸ்டன்ட் அவுட்புட் வோல்டேஜ் வி நாட் இஸ் டேக்கன் அக்ராஸ் லோட் ரெசிஸ்டன்ஸ் ஆர்எல்னு கொடுத்துருப்பான். இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா புரியும், இது ஒரு ஜெனர் டயோட், இதுக்கு பேரலாக ஆர்எல்ங்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸை கனெக்ட் பண்ணுறோம். இது லோட் ரெசிஸ்டன்ஸ். ஃபிசிக்ஸில் எப்போவுமே லோடு ரெசிஸ்டன்ஸுக்கு அக்ராஸ் ஆதான் நம்ம அவுட்புட் வோல்டேஜ் வி நாட்டை எடுப்போம். வி அவுட்புட் ஆக்சுவலி நாட் கிடையாது. அண்ட் இது விஐ அப்படிங்கிறது இன்புட் டிசி வோல்டேஜ், இதுதான் ஃப்ளக்சுவேட் ஆகிற வோல்டேஜ். ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னா அதனுடைய வேல்யூ ஸ்டேபிளாக இல்லை, அந்த வேல்யூவை ஸ்டேபிளாக பண்ணி ஒரு குறிப்பிட்ட அவுட்புட் வோல்டேஜை கொடுக்கறதுக்கு தான் நாம் இந்த அரேஞ்ச்மெண்ட்டை யூஸ் பண்ணுறோம். இதில் இந்த ஆர்எஸ் அப்படிங்கிறது தான் கரண்ட் லிமிட் பண்ணக்கூடிய ரெசிஸ்டர், அதாவது இந்த டயோட் டேமேஜ் ஆகாமல் மேக்ஸிமம் கரண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது, ப்ளஸ் ரெகுலேஷனுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது, அது எப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஓகே, தி அவுட்புட் வோல்டேஜ் இஸ் மெயின்டைன் கான்ஸ்டன்ட் as long as the input voltage is greater than VZ. இப்போ இந்த அவுட்புட் வோல்டேஜ் எப்போ கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்னா, இங்கே கிடைக்கிற வோல்டேஜ் விஇசட் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும், இப்போ அதுக்கேற்ற மாதிரி இன்புட் வோல்டேஜஸ் தான் நான் இது பண்ண முடியும். அதாவது நம்ம இங்கே கொடுக்குற வோல்டேஜ் விஇசட்டை விட எனக்கு அதிகமாக இருக்கணும், அப்போ தான் இங்கே இந்த டயோடு ஒர்க் ஆகிட்டு இருக்கும். டயோடு ஒர்க் ஆகிற பட்சத்தில் தான் எனக்கு இந்த அவுட்புட் வோல்டேஜ் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், அதுதான் இங்கே சொல்லி முடிச்சிருப்பான், ரைட்? இப்போது
இது எப்படி ரெகுலேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இன்புட் டிசி வோல்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம், இதுதான் விஐ. இது ஒருவேளை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எனக்கு வி நாட் அல்லது வி ஜீரோ சாரி வி அவுட்புட் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிறத இப்போ பார்க்கப்போம். இப்போ விஐ எனக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, ஜெனர் கரண்ட் இன்க்ரீசஸ் தேர் பை இன்க்ரீஸிங் தி கரண்ட் த்ரூ ஆர்எஸ். இப்போ இந்த இடத்துல விஐ அதிகமாக இருப்போ கரண்ட் அதிகமாகும். இந்த அதிகப்படியான கரண்ட்டு டயோடு வழியாக போயிடும். ஏன்னா டயோடோட கெப்பாசிட்டி பாருங்கள், எவ்வளோ கரண்ட் வேணாலும் இந்த வேல்யூக்குள்ளே அனுப்பிவிடும். ஓகே, கரண்ட்டு போயிடுச்சு, அதிக வோல்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதிக கரண்ட் ஃப்ளோ ஆகிறதுனால இந்த அதிக வோல்டேஜ் இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு அக்ராஸாக டெவலப் ஆகிடும். ஓகே, பாருங்கள் இந்த வோல்டேஜ் அதிகமாகுது, வோல்டேஜ் அதிகமாச்சுன்னா கரண்ட் அதிகமாகும், அதானே ஓம்ஸ் லா, கரண்ட் அண்ட் வோல்டேஜோ டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். ஓகே, இப்போ இந்த இன்புட் வோல்டேஜ் அதிகமாகிறப்ப கரண்ட் அதிகமாகும், இந்த அதிகமான கரண்ட் வந்து டயோடு வழியாக போயிடும், அதிகமான வோல்டேஜ் இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு அக்ராஸாக ட்ராப் ஆகிடும். ஓகே, அப்போ இந்த வோல்டேஜ் எனக்கு பாதிப்படையாது. புரியுதா சொல்கிறது? ரைட், ஸோ வென் பி இன்க்ரீசஸ், எக்ஸஸ் கரண்ட் இது வழியாக ஃப்ளோ ஆகும், எக்ஸஸ் வோல்டேஜ் இங்கே ட்ராப் ஆகிடும். இப்போ இங்கே ஃப்ளோ ஆகிற கரண்ட் வேல்யூ அதே தான், ஸோ வோல்டேஜ் ரிமைன்ஸ் அ கான்ஸ்டன்ட். அதை தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான். ஓகே, ஸோ டிசி வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறப்ப ஜெனர் கரண்ட் இன்க்ரீசஸ் தேர் பை இன்க்ரீசிங் தி கரண்ட் த்ரூ ஆர்எஸ். இது வழியாக கரண்ட் அதிகமாகுது, இப்போ வோல்டேஜ் ட்ராப் அக்ராஸ் ஆர்எஸும் இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ்டு கரண்ட் ஃப்ளோஸ் த்ரூ த டயோட் விதவுட் அஃபெக்டிங் தி ஐஎல். அந்த அதிகப்படியான கரண்ட் இப்படி போயிடுது, இந்த வேல்யூ மாறல, அப்போ அவுட்புட் வோல்டேஜ் மாறல. ரைட், அப்போ ஒரு ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணுறோம், இந்த வேல்யூ மாறுறப்ப அல்லது அதிகமாகிறப்ப இங்கே வோல்டேஜ் மாறலை அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து பிஃபோர் தட், ஜெனர் பிரேக் டவுன் வோல்டேஜ் அக்ராஸ் த டயோட் இஸ் நியர்லி கான்ஸ்டன்ட் ஈவன் தோ த ரிவர்ஸ் பயஸ் கரண்ட் த்ரூ தி டயோட் இன்க்ரீசஸ். நம்ம ஜெனடாயோட ப்ராப்பர்ட்டி பார்த்துருப்போம், இங்கே அதிகமான கரண்ட் ஃப்ளோ ஆகுதுன்னு சொல்கிறோம், கரண்ட் அதிகமானாலும் இந்த வோல்டேஜ் மாறாது எனக்கு. ஓகே, இந்த வோல்டேஜ் ஐஇசட் மாறலனா இந்த வோல்டேஜ் மாறாது, ரெண்டு பேரல் காம்பினேஷனில் தானே இருக்குது. ஓகே, ஸோ இந்த வோல்டேஜ் மாறலைங்கிறப்ப இந்த வோல்டேஜ் மாறாது அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருப்பான். ஓகே, இப்போ இன்க்ரீஸ் இன் இன்புட் வோல்டேஜ் இஸ் ட்ராப்ட் அக்ராஸ் ஆர்எஸ் அண்ட் ஹென்ஸ் இட் இஸ் ஆல்சோ கால்ட் ட்ராப்பிங் ரெசிஸ்டன்ஸ். அப்போ இங்கே அதிகமான வோல்டேஜ் இங்கே ட்ராப் ஆகிறதுனால இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு ட்ராப்பிங் ரெசிஸ்டன்ஸ்னும் இன்னொரு பேர் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பான். And voltage across RL is also equal to Zener breakdown voltage in kuduthirpan. இப்போ இந்த RL க்கு அக்ராஸ் இருக்கிற வோல்டேஜ் V output O அப்படிங்கிறது, இந்த Zener breakdown voltage V is at equal ஆகும், parallel combination தானே, parallel voltage is same அப்படிங்கிறது நம்ம படிச்சிருப்போம் ஏற்கனவே நிறைய இடங்களில். ஓகே, ரைட், ஸோ ஃபஸ்ட் இன்புட் வோல்டேஜ் அதிகமாகிறப்ப அதிகப்படியான கரண்ட் இப்படி போயிடும், அதிகப்படியான வோல்டேஜ் இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு அக்ராஸாக ட்ராப் ஆகிறதுனால அவுட்புட் கரண்ட்டோ வோல்டேஜோ இங்கே எனக்கு மாறப்போகிறது இல்லை அப்படிங்கிறத பார்த்து முடிச்சிருக்கிறோம். ஒருவேளை இன்புட் கரண்ட் குறைஞ்சிதுன்னா, ரைட், இஃப் தி இன்புட் டிசி வோல்டேஜ் இஸ் டிக்ரீஸ்ட், கரண்ட் குறையிறப்ப டயோட் டேக்ஸ் அ ஸ்மாலர் கரண்ட் அந்த வோல்டேஜ் ட்ராப் அக்ராஸ் ஆர்எஸ் இஸ் ரெடியூஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். தஸ் தி அவுட்புட் வோல்டேஜ் வி நாட் ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட். பாருங்கள், ஒருவேளை விஐயோட வேல்யூ குறையுது அப்படின்னா இங்கே ஃப்ளோ ஆகிற கரண்ட்டு கம்மியாயிடும், இது கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐயோட வேல்யூவும் கம்மியாகிடும். அப்போ கம்மியான கரண்ட்டு இது எடுத்துக்கும், முன்னாடி போன கரண்ட்டை விட கம்மியான கரண்ட்டு இது எடுத்துக்கும், வோல்டேஜ் இங்கே அதிகமான வோல்டேஜ் இங்கே கம்மியாகிடும் எனக்கு. ரைட், அப்போது வோல்டேஜ் இது பேலன்ஸ் பண்ணிக்கும், கரண்ட்டை இது பேலன்ஸ் பண்ணிக்கும், எனக்கு அவுட்புட் கரண்ட்டும் வோல்டேஜும் மாறாமல் இருக்கும். ஓகே, ரைட், ஸோ இன்க்ரீஸ் ஆச்சுனாலும் கரண்ட்டையும் வோல்டேஜும் இது பேலன்ஸ் பண்ணிக்குது, டிக்ரீஸ் ஆச்சுனாலும் கரண்ட்டை இது பேலன்ஸ் பண்ணிக்குது, வோல்டேஜ் இது பேலன்ஸ் பண்ணிக்குது. அப்போ எப்போவுமே எனக்கு ஒரு கான்ஸ்டன்ட் அவுட்புட் வோல்டேஜ் கிடச்சிட்டு இருக்கு, இதை தான் வோல்டேஜ் ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அண்ட் எனி சேஞ்ச் இன் இன்புட் வோல்டேஜ் த வோல்டேஜ் ட்ராப் அக்ராஸ் ஆர்எல் சேஞ்சஸ் அக்கார்டிங்லின்னு கொடுத்துருப்பான். இது தப்பு, இதை மாற்றிக்கோங்க, ஆர்எஸ்ன்னு வரணும் எனக்கு இங்கே. திஸ் இஸ் நாட் ஆர்எல், இட் இஸ் ஆர்எஸ். ஓவராலாக பார்க்குறப்ப டு சம் அப்புன்னு கொடுத்து ஆரம்பிச்சிருப்பாங்க. சேஞ்ச் இன் இன்புட் வோல்டேஜ் இருந்துச்சுன்னா வோல்டேஜ் ட்ராப் அக்ராஸ் ஆர்எல் ஆர்எஸ் சேஞ்சஸ் அக்கார்டிங்லி, நம்ம அதுதான் எல்லாரும் பார்த்தோம். இங்கே வோல்டேஜ் மாறிச்சுன்னா இந்த ஆர்எஸ்க்கு அக்ராஸாக இருக்கிற வோல்டேஜ் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கும், அப்போ ஆர்எலுக்கு அக்ராஸாக இருக்கிற வோல்டேஜ் மாறாது அப்படிங்கிறதா நம்ம இங்கே பார்த்துருக்கோம். ஓகே, இந்த இடத்த மாற்றிக்கோங்க, இது ஆர்எஸ். ஓகே, ஸோ எனி சேஞ்ச் இன் வோல்டேஜ் த வோல்டேஜ் ட்ராப் அக்ராஸ் ஆர்எஸ் சேஞ்சஸ் அக்கார்டிங்லி, பட் தி வோல்டேஜ் அக்ராஸ் ஜெனர் டயோட் ஆர் வோல்டேஜ் அக்ராஸ் ஆர்எல் ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட். இப்போ இந்த வோல்டேஜ் அதுக்கேற்ற மாதிரி இன்புட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறதுனால, கரண்ட்டும் இந்த கரண்ட் இதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிறதுனால அவுட்புட் வோல்டேஜ் அண்ட் கரண்ட் ஆர்எலுக்கு அக்ராஸாக இருக்கக்கூடிய வோல்டேஜும் இதில் ஃப்ளோ ஆகிற கரண்ட்டும் எனக்கு கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால தி அவுட்புட் ஆல்வேஸ் ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட்னு பார்த்தோம். ஓகே,
ரைட். அப்போது ஜெனர் டயோட் ஆக்சஸ் வோல்டேஜ் ரெகுலேட்டர், வோல்டேஜை ரெகுலேட் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறத இங்கே பார்த்து முடிச்சிருக்கிறோம். எக்ஸாம்பிள் 10.3. ஃபைண்ட் த கரண்ட் த்ரூ தி ஜெனர் டயோட் வென் த லோட் ரெசிஸ்டன்ஸ் இஸ் 2 kilo, யூஸ் டயோட் அப்ராக்சிமேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். ஓகே, இந்த சர்க்கியூட் டயக்ராமில் ஜெனர் டயோட் வழியாக ஃப்ளோ ஆகிற கரண்ட், அதாவது IZ-ஓட வேல்யூ என்ன அப்படிங்கிறத கேட்டிருப்பான். இந்த IZ-ஓட வேல்யூ வேணும் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு I-ஓட வேல்யூ என்னன்னு தெரியணும், IL-ஓட வேல்யூ என்னன்னு தெரியும். I தான் இங்கே IZ-ஆகவும் IL-ஆகவும் பிரியுது. அப்போ இந்த ரெண்டு வேல்யூ தெரிஞ்சதுன்னா இது ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணுறது மூலமாக IZ எவ்வளோ அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ சொல்யூஷன் பார்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு வோல்டேஜ் அக்ராஸ் ஏபி, அதுதான் VZ, 9 volt நமக்கு தெரியும். வோல்டேஜ் ட்ராப் அக்ராஸ் RS, இதுக்கு அக்ராஸாக எவ்வளோ வோல்டேஜ் ட்ராப் ஆகுது அப்படின்னா பாருங்க, நம்ம கொடுக்குற டோட்டல் வோல்டேஜ் 15 volt, அது ரெண்டு இடத்துல பிரியும், ஒன்று இங்கே இன்னொன்று இந்த பேரலல் காம்பினேஷனுக்கு அக்ராஸா. ஓகே, இப்போ 15 volt 9 volt இங்கே போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற வோல்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 volt, அதை தான் இங்கே கால்குலேட் பண்ணியிருப்போம். ஓகே, அப்போ VS அதுக்கு அக்ராஸாக ட்ராப் ஆகிற வோல்டேஜ் வந்துட்டு 6 volt, 15 - 9. ஓகே, இப்போ இங்கே கரண்ட் என்ன அப்படின்னா ஓம்ஸ் லா சிம்பிளாக அப்ளை பண்ணோம், I = V/R. V வந்து 6 volt, R வந்து 1 kilo, அதை தான் இங்கே பண்ணியிருப்பான். கிலோ அப்படிங்கிறனால 10³. இப்போ I = 6/10³, அது மேலே போச்சுன்னா 10⁻³, விச் இஸ் மில்லி ஆம்பியர். இப்போ 6 mA கரண்ட் வந்துட்டு எனக்கு RS வழியே ஃப்ளோ ஆகுது. ஓகே, இப்போ இந்த கரண்ட் IL கண்டுபிடிக்கணும் நம்ம, அதுக்கு இந்த வோல்டேஜ் எடுத்துக்கிறோம். ஏன்னா இங்கே என்ன வோல்டேஜோ அதே தான் இங்கேயும், பேரலல் காம்பினேஷன். ஓகே, இப்போ VAB வந்து 9 volt, RL-க்கு அக்ராஸாக இருக்கிற வோல்டேஜும் அதே 9 volt தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இங்கே கரண்ட்னா I = VL/RL வந்துடும், இது ரெண்டு ஈக்குவலுங்கிறதுனால VAB/RL 9/RL-ஓட வேல்யூ கொடுத்துருக்குறான் 2 kilo சொல்லிட்டு, அதை சப்ஸ்டியூட் பண்ணால் 4.5 mA. இப்போ கரண்ட் த்ரூ ஜெனர் டயோட் அப்படிங்கிறப்ப IZ = I - IL, இது பேசிக் கிர்ச்சாஃப்ஸ் லா. இந்த பாயிண்ட்ல 3 கரண்ட் இருக்கு, ஒன்று உள்ளே வர கரண்ட், மீது ரெண்டு வெளியே போகிறது. அப்போ IZ + IL, அப்போது IZ = I - IL, இட்ஸ் ஆப்வியஸ். ஓகே, அதுதான் இங்கே பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு வர ஆன்சர் வந்துட்டு 1.5 mA அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆப்டோ எலக்ட்ரானிக் டிவைசஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இங்கே பார்க்க போகிறோம். ஆப்டோ அப்படின்னா ஆப்டிக்கலை குறிக்குது, எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிறது எலக்ட்ரானிக்ஸை குறிக்குது அல்லது கரண்ட்டை குறிக்குது. ஓகே, அப்போ இந்த ஆப்டோ எலக்ட்ரானிக் டிவைசஸ்ங்கிறப்ப விச் கன்வெர்ட் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இன்ட்டு லைட் அண்ட் லைட் இன்ட்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி யூசிங் செமி கண்டக்டர்ஸ். ஓகே, எலக்ட்ரிக்கலாக லைட்டாகவோ அல்லது லைட்டு எலக்ட்ரிக்கலாகவோ மாறுச்சுன்னா அது ஆப்டோ எலக்ட்ரானிக் டிவைசஸ்ன்னு சொல்கிறோம். இதை வந்துட்டு எப்படி சொல்லலாம்னா, இட்ஸ் அன் எலக்ட்ரானிக் டிவைஸ் விச் யூட்டிலைசஸ் லைட் ஃபார் யூஸ்ஃபுல் அப்ளிகேஷன்ஸ், லைட் யூட்டிலைஸ் பண்ணிக்கிது. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லைட் எமிட்டிங் டயோட்ஸ், ஃபோட்டோ டயோட்ஸ் அண்ட் சோலார் செல்ஸ், இது எல்லாமே ஆப்டோ எலக்ட்ரானிக் டிவைசஸ். இது எல்லாமே செமி கண்டக்டர்ஸை யூஸ் பண்ணுற டிவைசஸ் தான். ஓகே, சிலிக்கன் பேஸ்டு மோஸ்ட்லி. ஓகே, மற்ற மெட்டீரியலை செய்வோம், அது ஏன் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். நார்மலாக நம்ம சோலார் செல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சோலார் பேனல்லாம் சிலிக்கன் பேஸ்டு தான். ரைட், இங்கே அதுக்கு அதனுடைய ஜென்ரல் ஃபார்ம் வந்துட்டு இது, லைட் எமிட்டிங் டயோட்ஸ், ஃபோட்டோ டயோட்ஸ், சோலார் செல்ஸ். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு லைட் எமிட்டிங் டயோடு LEDன்னு சொல்லுவோம். இது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், எல்இடி லைட்னா குட்டி குட்டி லைட் மாதிரி இருக்கும், அது டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும், நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குதுங்க இதுக்கு. இல்லை, எல்இடி லைட் எமிட்டிங் டயோடுங்கிறது என்னென்னா, இட்ஸ் அ பிஎன் ஜங்ஷன் டயோட் விச் எமிட்ஸ் விசிபிள் ஆர் இன்விசிபிள் லைட் வென் இட் இஸ் ஃபார்வர்ட் பயஸ்ட். நார்மலாக பாருங்கள், ஒரு டயோடு இருக்குது, அது நீங்கள் ஃபார்வர்ட் பயஸில் கண்டக்ட் பண்ண வைக்கிறப்ப அந்த எலக்ட்ரான் ஹோல்ஸ் வந்துட்டு நகர்ந்து ரீகாம்பினேஷன் நடக்கிறப்ப ஒரு எனர்ஜி ரிலீஸ் ஆகும், அந்த எனர்ஜி வந்து ஹீட்டாக ரிலீஸ் ஆகும் மோஸ்ட்லி இன் டயோட்ஸ். ஓகே, ஒரு சூட்டபிள் மெட்டீரியலால் ஒரு டயோடை நான் செய்கிறப்ப அந்த ரிலீஸ் ஆகிற எனர்ஜியை லைட் எனர்ஜி ரிலீஸ் பண்ணுற மாதிரி நம்ம செய்யலாம் குறிப்பிட்ட மெட்டீரியலால் செய்கிறப்ப. ஓகே, அப்போ அந்த எலக்ட்ரான் ஹோல் ரீகாம்பினேஷன் நடக்கிறப்ப ரிலீஸ் ஆகிற எனர்ஜி லைட் எனர்ஜியாக எனக்கு வெளியில் வந்துச்சுன்னா அது லைட் எமிட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியும். இதை தான் நம்ம லைட் எமிட்டிங் டயோடு LED அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ரைட், இதை எலக்ட்ரோலுமினசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா எலக்ட்ரிக்கல் எனர்ஜி கொடுத்து லைட் எனர்ஜி உருவாக்குறீங்க இந்த ப்ராசஸில், ஸோ இட் இஸ் எலக்ட்ரிக்லுமினசன்ஸ். ஓகே, ஒரு லைட் எமிட்டிங் டயோடை எப்படி சிம்பிளாக ரெப்ரசென்ட் பண்ணலாம் அப்படின்னா, இதுதான் ஒரு பிஎன் ஜங்ஷன் டயோட் நார்மல் டயோடுக்குண்டான சிம்பிள் தான். என்ன இங்கே ரெண்டு ஆரோ மார்க் சேர்த்து வரும், இந்த ஆரோ மார்க் எதை பாயிண்ட் பண்ணுதுன்னா இது லைட்டை எமிட் பண்ணுது அப்படிங்கிறத பாயிண்ட் பண்ணுது. இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த டயக்ராமில் ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பிஎன் ஜங்ஷன் டயோடு ஃபார்வர்ட் பயஸ் பண்ணியிருக்கணும், ஃபார்வர்ட் பயஸ்னால் ப்ளஸ்ஸை ப்ளஸ்ஸுக்கும் மைனஸை மைனஸுக்கும் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஃபார்வர்ட் பயஸ். ஓகே,
இங்கே எலக்ட்ரான் ஹோல்ஸ் டிஃப்யூஸ் ஆகி ரீகாம்பினேஷன் நடக்கிறப்ப இங்கே கொடுத்துருப்பாங்க கண்டக்ஷன் பேண்ட் வேலன்ஸ் பேண்ட்னு கொடுத்துருப்பாங்க. வேலன்ஸ் பேண்டில் ஹோல்ஸ் இருக்கும், கண்டக்ஷன் பேண்டில் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். இந்த எலக்ட்ரான்ஸ் ஹோல்ஸோட கம்பைன் ஆகிறப்ப இந்த பேண்ட் எனர்ஜி கேப் அப்படின்னு சொல்லி ஒன்று படிச்சிருப்பீங்க. இங்கே இருக்கிற எலக்ட்ரான்ஸ் மேலேருந்து கீழே வர்றப்ப தே லூஸ் தேர் எனர்ஜி, நார்மலாக அது ஹீட்டாக போகும். இங்கே லைட் எனர்ஜி ஃபோட்டோன் ஆஃப் எனர்ஜி ஹெச்னியூவா ரிலீஸ் ஆச்சுன்னா தென் அதை லைட் எமிட்டிங் டயோட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஓகே, அதான் இங்கே சொல்லியிருப்போம். பிஎன் ஜங்ஷன் இஸ் ஃபார்வர்ட் பயஸ், கண்டக்ஷன் பேண்ட் எலக்ட்ரான்ஸ் ஆன் என் சைட் அண்ட் வேலன்ஸ் பேண்ட் ஹோல்ஸ் ஆன் பி சைட் டிஃப்யூஸ் அக்ராஸ் த ரீஜன். அப்படி டிஃப்யூஷன் நடக்கிறப்ப எலக்ட்ரான் ஹோல்ஸ் மூவ் ஆகுறதுனால எலக்ட்ரான்ஸ் இன் கண்டக்ஷன் பேண்ட் ரீகம்பைன் வித் ஹோல்ஸ் இன் தி வேலன்ஸ் பேண்ட். இந்த ரீகாம்பினேஷன் ப்ராசஸில் எனர்ஜி இஸ் ரிலீஸ்ட் இன் த ஃபார்ம் ஆஃப் லைட், அதை ரேடியேட்டிவ்னு சொல்கிறோம், ஆர் ஹீட் நான் ரேடியேட்டிவ். ரேடியேட்டிவ்னா லைட் எனர்ஜியாக எமிட் ஆச்சுன்னா அது ரேடியேட்டிவ்னும், ஹீட் எனர்ஜியாக ரிலீஸ் ஆச்சுன்னா அது நான் ரேடியேட்டிவ்னு நம்ம இங்கே சொல்கிறோம். ஓகே, அப்போது நார்மல் ரேடியேட்டிவ் லைட் எனர்ஜி எமிட் பண்ணதுன்னா அங்கே ஒரு ஃபோட்டான் ஆஃப் எனர்ஜி ஹெச் நியூ எமிட் ஆகும். அதே இது நான் ரேடியேட்டிவ் ரேடியேஷனுங்கிறப்ப லை எனர்ஜி வந்து ஹீட் ஃபார்மெட்டில் வெளியேறும். ரைட், அப்போ நான் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பிஎன் ஜங்ஷன் டயோடில் எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் ரீகாம்பினேஷன் நடக்கிறப்ப ஃபார்வர்ட் பயஸ் பண்ணி கரண்ட் ஃப்ளோ ஆகி ரீகாம்பினேஷன் நடக்கிறப்ப எனர்ஜி வந்து ரிலீஸ் ஆகும். ஜென்ரலாக அது ஹீட்டாக இருக்கும். இங்கே நான் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்னால அது லைட் எனர்ஜி வர்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அது லைட் எமிட் பண்ணுது, அதனால் இது லைட் எமிட்டிங் டயோடுன்னு சொல்கிறோம். ஓகே ரைட், இங்கே அது கலர் ஆஃப் த லைட் இஸ் டிட்டர்மைன்ட் பை தி எனர்ஜி பேண்ட் கேப் ஆஃப் தி மெட்டீரியல். என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத இந்த எனர்ஜி கேப் தான் டிசைட் பண்ணுது. ஏன்னா இந்த எனர்ஜி என்னவோ அதுதான் ஃபோட்டானோட எனர்ஜி. ரைட், இப்போ எனர்ஜி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீக்வன்சி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி வேவ் லென்த் இருக்கும். அப்போ எனர்ஜி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஃப்ரீக்வன்சி ஆஃப் வேவ் லென்த் அண்ட் வேவ் லென்த் ஆஃப் ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரி தான் கலர். ஓகே ரைட், அப்போ எனர்ஜி கேப்பை தான் அது டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா, எனர்ஜி கேப் எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா அது என்ன மெட்டீரியல் அப்படிங்கிறத டிட்டர்மைன் டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ ப்ளூ கலர் லைட் எமிட் பண்ணோம்னா அது SiC நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். க்ரீன் அப்படின்னா அலுமினியம் கேலியம் பாஸ்ஃபைட் நினைக்கிறேன். ஓகே, அண்ட் ரெட்டுங்கிறப்ப கேலியம் ஆர்சனைட் பாஸ்ஃபைட் ஃப்ரம் ரைட் ஆஃப்கோர்ஸ். இப்போ மற்ற ஒயிட் லைட் வேணும் அப்படின்னா இது GaIn கேலியம் இண்டியம் N4 நைட்ரஜன் ஐகெஸ். ஓகே ரைட், இந்த டைப்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெட்டீரியல்ஸால் செமிகண்டக்டிங் மெட்டீரியல்ஸ் காம்பினேஷனில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப இந்தந்த கலர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பான். ஓகே, அண்ட் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் எல்இடி, இந்த எல்இடி எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இண்டிகேட்டர் லேம்ப்ஸ் ஆன் த ஃப்ரண்ட் பேனல் ஆஃப் சயின்டிஃபிக் அண்ட் லெபரட்டரி எக்யூப்மெண்ட்ஸ். ரைட், இப்போ எங்கேயோ போயிட்டோம் நம்ம, இது ரொம்ப பழமையான ஒரு எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருப்பாங்க. இது அப்ளிகேஷனில் ஒரு எக்யூப்மெண்ட் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்இடிஸ் யூஸ் பண்ணுறோம். 7 செக்மெண்ட் டிஸ்பிளேஸ், அந்த கேல்குலேட்டர் டிஸ்பிளேஸ் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் எல்இடிஸில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த காலம் உண்டு. ஓகே, கேல்குலேட்டர்ஸ் கிடையாது ஆக்சுவலாக, கேல்குலேட்டர்ஸ் எல்சிடி மோஸ்ட்லி, பழைய கேல்குலேட்டர்ஸ்லாம் எல்இடி டிஸ்பிளேஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, டிராஃபிக் சிக்னல்ஸ், எமர்ஜென்சி வெஹிக்கிள் லைட்டிங் இதெல்லாமே எல்இடிஸ் பேஸ் பண்ணது தான். ரிமோட் கண்ட்ரோல் ஆஃப் டெலிவிஷன், ஏர் கண்டிஷனர் எக்ஸெட்ரா. ஓகே, இப்போ நம்ம எல்இடி டிவி கேள்விப்பட்டிருப்போம். ரைட், ஆக்சுவலாக அது எல்இடி டிவி கிடையாது, எல்இடி எல்சிடி டிவி. ஸ்க்ரீன் வந்து எல்சிடி தான், லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே தான். ஓகே, ஸ்க்ரீன் வந்து எல்சிடி தான், லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே தான். அந்த ஸ்க்ரீனுக்கு லைட்டு கொடுக்கறது, அந்த ஸ்க்ரீன் ஒர்க் ஆகணும்னா லைட்டு நமக்கு சோர்ஸ் வேணும்ல, அந்த லைட் சோர்ஸ் தான் எல்இடி. ஓகே, பழசில் சிஎஃப்எல்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே, நார்மல் பல்பு மாதிரி இது. இப்போ வர்றதுல என்னென்னா பழைய பல்பு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக எல்இடிஸ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த லைட் சோர்ஸை தான் எல்இடி. அப்போ ஒரு எல்இடி டிவி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அங்கே ஃபுல்லாக எல்இடி இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அந்த எல்சிடி டிவிக்கு தேவையான லைட்டை வந்து எல்இடி கொடுக்குது. ஓகே, அப்போ அங்கேயும் நம்ம எல்இடிஸ் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஒரு எல்இடி டிவியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பேனல் ஃப்ரண்ட்டில் அந்த பிளாக் கலர் பேனல் இருக்கும்ல, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா லைட் எரியும். நீங்கள் பின்னாடி வெளியில் அந்த ஹோல்ஸ் வழியை அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய குட்டி குட்டி லைட்ஸ் இருக்கும். அந்த லைட்ஸ் எல்லாமே தே ஆர் எல்இடிஸ், இப்போ வர்ற டிவிஸ் மோஸ்ட்லி. ஓகே, பழைய டிவிஸில் அது அப்படி இருக்காது, அது வேறு பல்பு மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், அது வந்து அதிகமான கரண்ட் எடுக்கும். இந்த எல்இடிஸ் வந்து ரொம்ப கம்மியான கரண்ட் எடுக்கும், அதனால தான் இப்போ வர டிவிஸ் வந்துட்டு பவர் ரேட்டிங் ரொம்ப ரொம்ப கம்மி, கம்மியான பவர்லேயே ஆப்ரேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ தீஸ் ஆர் தி அப்ளிகேஷன்ஸ் ஃபார் எல்இடிஸ் அப்படிங்கிறத பார்த்து முடிக்கிறோம். எக்ஸாம்பிள் 10.4, டிட்டர்மைன் த வேவ்லென்த் ஆஃப் லைட் எமிட்டட் ஃப்ரம் எல்இடி விச் இஸ் மேட் அப் ஆஃப் கேலியம் ஆர்சனைட் பாஸ்ஃபைட் செமிகண்டக்டர் ஹூஸ் ஃபார்பிடன் எனர்ஜி கேப் இஸ் 1.875 எலக்ட்ரான் வோல்ட்
மென்ஷன் தி கலர் ஆஃப் தி லைட் எமிட்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஹெச் பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்டோட வேல்யூ 6.6 × 10⁻³⁴ ஜூல் செகண்ட். ஓகே ரைட். கேலியம் அர்சனைட் பாஸ்ஃபைடு செமிகண்டக்டர்னால ஒரு எல்இடி செய்கிறோம். அதில் ஃபர்படன் எனர்ஜி கேப் இவ்வளோ, அதில் வரக்கூடிய லைட்டோட வேவ்லென்த் என்ன, அது என்ன கலராக இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்கன்னு சொல்கிறான். ரைட். இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் இஜிங்கிறது ஃபர்படன் எனர்ஜி கேப், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபோட்டான் ஹெச் நியூ ஃபோட்டான் தான் ரிலீஸ் ஆகும். அப்போ இஜி இஸ் ஈக்குவல் டு ஹெச் நியூ. அந்த ஹெச் நியூவை ஹெச் சி பை லாம்டா நம்ம போட்டுக்கலாம், ஏன்னா நியூ இஸ் ஈக்குவல் டு சி பை லாம்டா. அப்போ இஜி ஈக்குவல் டு ஹெச் சி பை லாம்டா, நமக்கு வேவ்லென்த்து தான் வேணும். இப்போ ரீஅரேஞ்ச் பண்ணிங்கன்னா லாம்டா இஸ் ஈக்குவல் டு ஹெச் சி பை இஜி. பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்டோட வேல்யூ போட்டுருங்க. சிங்கிறது வெலாசிட்டி ஆஃப் லைட் விச் இஸ் 3 × 10⁸ மீட்டர் பர் செகண்ட். அண்ட் இஜி அப்படிங்கிறது கொடுத்துருக்குறான் ஃபர்படன் எனர்ஜி கேப், 1.875 எலக்ட்ரான் வோல்ட். அதை ஜூலுக்கு மாற்றுறதுக்கு 1.6 × 10⁻¹⁹ மல்டிப்ளை பண்ணிடுறீங்க. அண்ட் இதை சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர ஆன்சர் 660 நானோமீட்டரில் வரும். நானோனா 10⁻⁹. ஓகே, இந்த 660 நானோமீட்டர் அப்படிங்கிறது விசிபிள் ஸ்பெக்ட்ரமில் எந்த கலருக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கும்னா இட் கரஸ்பாண்ட்ஸ் டு ரெட் கலர் லைட். ஓகே, அப்போ இவ்வளோ வேவ்லென்த் கொண்ட ரெட் கலர் லைட் இந்த செமிகண்டக்டர்லேருந்து எமிட் ஆகுது அப்படிங்கிறத அந்த ப்ராப்ளம் மூலமாக நாம் பார்த்து முடிச்சிருக்கிறோம். ஃபோட்டோ டயோட்ஸ் அப்படின்னா என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஃபோட்டோ டயோடுங்கிறதும் இட்ஸ் அ பிஎன் ஜங்ஷன் டயோட் விச் கன்வெர்ட்ஸ் ஆப்டிக்கல் சிக்னல் இன்டு எலக்ட்ரிக்கல் சிக்னல். இப்போ நார்மலாக நம்ம எல்இடி பார்த்தோம் ப்ரீவியஸில், எல்இடி வந்துட்டு லைட் எமிட்டிங் டயோட், அது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை லைட் எனர்ஜியாக மாற்றுது. இந்த ஃபோட்டோ டயோடு வந்து லைட் சிக்னலை எலக்ட்ரிக்கல் சிக்னலாக மாற்றுது. ஸோ லைட் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக மாற்றுது. ஓகே, ஸோ இட் இஸ் எக்ஸாக்ட்லி இன்வர்ஸ் டு தட் ஆஃப் எல்இடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எல்இடிக்கு அப்படியே ஆப்போசிட். இன்னொன்று, எல்இடி வந்து ஃபார்வர்ட் பயஸில் ஒர்க் ஆச்சுன்னு பார்த்தோம், ஃபோட்டோ டயோடு வந்துட்டு ரிவர்ஸ் பயஸ் கண்டிஷனில் ஒர்க் ஆகும். ஓகே, அண்ட் அதனுடைய சர்க்கியூட் சிம்பிளும் இங்கே காமிச்சிருப்பான். பிஎன் ஜங்ஷன் அதே தான், பிஎன் டயோடை போட்டுக்கோங்க. இந்த ஆரோ மார்க் அவுட்வர்ட் டைரெக்ஷனில் இருந்துச்சுன்னா அது எல்இடி, இன்வர்ட் டைரெக்ஷனில் இருக்கிறப்ப அது வந்துட்டு ஒரு ஃபோட்டோ டயோடு. இது நார்மலாக அந்த டிவைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே குறிச்சிக்கலாம், அதனுடைய ஒரு ஃபோட்டோ. ஓகே ரைட். இப்போ இதில் ஒரு பிஎன் ஜங்ஷன் செமிகண்டக்டர் விச் இஸ் மேட் ஆஃப் ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியல். ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியல் நம்ம சொல்கிற அந்த செமிகண்டக்டிவ் மெட்டீரியலில் ஒரு பிளாஸ்டிக் கேஸ்குள்ளே வச்சுருப்பாங்க. ஒரு ஸ்மால் டிரான்ஸ்பரண்ட் விண்டோ தட் அலோஸ் லைட் டு பி இன்சிடென்ட் ஆன் தி பிஎன் ஜங்ஷன். ஒரு டிரான்ஸ்பரண்ட் விண்டோ மாதிரி கொடுத்து அந்த ஜங்ஷன் மேலே லைட் விழுகிற மாதிரி செஞ்சுருக்கோம். அப்போ லைட் விழுகிறப்ப என்ன ஆகும்னா இட் ஜென்ரேட்ஸ் கரண்ட் வென் த பிஎன் ஜங்ஷன் இஸ் எக்ஸ்போஸ் டு லைட். அதனால் இது லைட் சென்சார்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, இப்போ இந்த டயோட ஜங்ஷனில் ரிவர்ஸ் பயஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க. எப்போல்லாம் லைட் விழுகுதோ அப்போல்லாம் ஒரு ரிவர்ஸ் கரண்ட் எனக்கு ஃப்ளோ ஆக போகுது. ஓகே, லைட் விழலை அப்படின்னாலும் கரண்ட் ஃப்ளோ ஆகாதுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக ஒரு நெக்லிஜிபிளி ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் கரண்ட் ஃப்ளோ, அதை நம்ம அடுத்ததான் பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த ஜங்ஷனில் எப்போல்லாம் லைட் விழுகுதோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கரண்ட் ஃப்ளோ ஆகுது. அப்போது லைட் எனர்ஜியை நீங்கள் எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக மாற்றிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அதுதான் இங்கே கொடுத்துருப்பான். அண்ட் ஃபோட்டன் ஆஃப் சஃபிஷியன்ட் எனர்ஜி ஸ்ட்ரைக்ஸ் த டிப்ளிஷன் ரீஜன், வேலன்ஸ் பேண்ட் எலக்ட்ரான்ஸ் வந்துட்டு கண்டக்ஷன் பேண்டுக்கு போகும், இன்டர்ன் ஹோல்ஸ் வந்து டெவலப் ஆகுது. அப்போது எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் ஜென்ரேட்டட், அந்த ஜென்ரேட் ஆகிற எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா இன்டென்சிட்டி ஆஃப் லைட், பிஎன் ஜங்ஷன் மேலே விழுகிற இன்டென்சிட்டி ஆஃப் லைட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஓகே, அப்போ ஹோல்ஸ் வந்துட்டு என் சைடுக்கும் எலக்ட்ரான்ஸ் பி சைடுக்கும் மூவ் ஆகுது. அப்போ எக்ஸ்டர்னல் சர்க்கியூட்டில் இதை நீங்கள் கனெக்ட் பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா கரண்ட் ஃப்ளோவாக இருக்குது. ஓகே, அப்போ அந்த கரண்ட் ஃப்ளோ இருக்கிறதுனால இந்த கரண்ட் ஃப்ளோ எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத ஓவராலாக பார்த்தோம்னா லைட் வந்து ஜங்ஷன் மேலே விழுகிறதுனால ஏற்படுது. ஓகே, இப்போ ஒருவேளை லைட் விழுகலை, வென் தேர் இஸ் நோ இன்சிடென்ட் லைட்னா அப்போ வந்து கரண்ட் ஜீரோ ஆகிடுமா சார் அப்படின்னா கிடையாது. ஒரு ரிவர்ஸ் கரண்ட் இருக்கும், அது நெக்லிஜிபிளி ஸ்மால் அமௌண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக இருக்கும். இது எதனால் அப்படின்னா ஒரு டயோடில் நார்மலாகவே ரிவர்ஸ் கரண்ட் ஒன்று இருக்கும், அது நம்ம படிச்சிருப்போம், ஏற்கனவே நிறைய இடங்களில் படிச்சிருப்போம். அந்த ரிவர்ஸ் கரண்ட் இன் தி ஆப்சன்ஸ் ஆஃப் எனி இன்சிடென்ட் லைட் வந்துட்டு இதை டார்க் கரண்ட்டுன்னு சொல்லுவோம். இது எதனால் உண்டாகுது அப்படின்னா தெர்மலி ஜென்ரேட்டட் மைனாரிட்டி கேரியர்ஸ். நார்மல் ரூம் டெம்பரேச்சரே போதும் ஒரு சின்ன கரண்ட்டை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு. ஓகே ரைட், ஸோ லைட் விழுகிறப்ப கரண்ட் அதிகமாக இருக்கும், லைட் விழலை அப்படின்னாலும் கரண்ட் ஜீரோ ஆகிடாது, ஒரு நெக்லிஜிபிளி ஸ்மால் கரண்ட் ஃப்ளோ ஆகும், அதை தான் டார்க் கரண்ட்டுன்னு சொல்கிறோம். இந்த டார்க் கரண்ட் எதனால் உண்டாகுதுன்னா தெர்மலி ஜென்ரேட்டட் மைனாரிட்டி கேரியர்ஸ்னால உண்டாகுது. ஓகே ரைட், இந்த ஃபோட்டோ டயோட்ஸ் ரிவர்ஸ் பயஸில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஃபோட்டோ டயோட்ஸு என்னெல்லாம் அப்ளிகேஷன்ஸில் நான் யூஸ் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு அலாம் சிஸ்டம், கவுண்ட் ஐட்டம்ஸ் ஆன் அ கன்வேயர் பெல்ட், இது ஃபேக்ட்ரிஸில் மெயினாக யூஸ் ஆகும். ஃபோட்டோ கண்டக்டர்ஸ்ன்னு சொல்லியிருப்பான். ஓகே, லைட் விளையறதுனால கண்டக்ட் பண்ணக்கூடிய இது, காம்பேக்ட் டிஸ்பிளேயர்ஸ், ஸ்மோக் டிடெக்டர்ஸ். காம்பேக்ட் டிஸ்பிளேயர்னால் சிடி பிளேயர் தான். ஓகே, ஸ்மோக் டிடெக்டர் அப்படின்னா இந்த அலாரம் சிஸ்டமில் பில்டிங்ஸ்லாம் புகை வந்துச்சு அப்படின்னா
ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரிங்க்ளர்ஸ் ரெடி ஆகிற மேலே டிசைன் பண்ணியிருப்பாங்க, அங்கெல்லாம் யூஸ் ஆகுது. அண்ட் மெடிக்கல் அப்ளிகேஷன் சச் அஸ் டிடெக்டர்ஸ் ஃபார் கம்ப்யூட்டர் டோமோகிராஃபி, சிடி ஸ்கேன்லாம் சொல்கிறோம்ல அந்த மாதிரி இதிலலாம் யூஸ் ஆகுது. சிடி தான் கம்ப்யூட்டர் டோமோகிராஃபி. ஓகே, சோலார் செல் அப்படிங்கன்னா என்னென்னு பார்க்குறோம். இது ஒரு ஆப்டோ எலக்ட்ரானிக் டிவைஸ் தான். ஏ சோலார் செல் வந்துட்டு நார்மலாக இட் இஸ் ஆல்சோ கால்டு ஃபோட்டோ வோல்டைக் செல். இது என்ன பிரின்சிபலில் ஒர்க் ஆகுதுன்னா ஃபோட்டோ வோல்டைக் எஃபெக்ட்ங்கிற பிரின்சிபலில் ஒர்க் ஆகுது. ஓகே, ஃபோட்டோ வோல்டைக் எஃபெக்ட்னா என்ன அப்படின்னா, நீங்கள் லைட் வந்து விழுகிறப்ப ஒரு வோல்டேஜ் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் க்ரியேட் ஆச்சுன்னா அந்த ஃபோட்டோ வோல்டைக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்போ இந்த ஃபோட்டோ டயோடில் என்ன நடந்துச்சுன்னா, லைட் வந்து விழுகிறப்ப எனக்கு கரண்ட் டெவலப் ஆச்சு. ஓகே, அஃப்கோர்ஸ் கரண்ட் இருந்தாலும் ஒரு வோல்டேஜ் இருக்க போகுது, பட் நம்ம ஃபோக்கஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இங்கே மெயின் பண்ணுறோம். ஓகே, அதே இது சோலார் செல்லில் லைட் விழுகிறப்ப ஒரு பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் எனக்கு கிரியேட் ஆகுது, ஒரு வோல்டேஜ் கிரியேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே பிஎன் ஜங்ஷன் ஆஃப் தி சோலார் செல் ஜென்ரேட்ஸ் இஎம்எஃப் வென் சோலார் ரேடியேஷன்ஸ் ஃபாலோ ஆன் இட். சோலார் ரேடியேஷனாக சன்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் ஒரு ஜங்ஷன் மேலே விழுகிறப்ப எனக்கு இஎம்எஃப் டெவலப் ஆகுது அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்கணும். ஓகே, ஒரு சோலார் செல்லில் என்ன நடக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் ஆர் ஜென்ரேட்டட் டியூ டு தி அப்சார்ப்ஷன் ஆஃப் லைட் ஃபோட்டோன்ஸ் நியர் த ஜங்ஷன். ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற எலக்ட்ரான் ஹோல் பேர்ஸ் வந்துட்டு ஜென்ரேட் ஆகுது, ஏன்னா அங்கே ஃபோட்டோன் அப்சார்ப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. எலக்ட்ரான்ஸ் மூவ் டுவர்ட்ஸ் என் டைப் சிலிக்கன் லேயர் அண்ட் ஹோல்ஸ் மூவ் டுவர்ட்ஸ் பி டைப் சிலிக்கன் லேயர்னு கொடுத்துருப்பாங்க. எலக்ட்ரான்ஸ் ரீச்சிங் என் சைட் ஆர் கலெக்டட் பை தி ஃப்ரண்ட் மெட்டல் காண்டாக்ட் மெட்டல் ஃபிங்கர் காண்டாக்ட் அண்ட் ஹோல்ஸ் ரீச்சிங் பி சைட் ஆர் கலெக்டட் பை தி பேக் எலக்ட்ரிக்கல் காண்டாக்ட். தஸ் அ பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் இஸ் டெவலப்ட் அக்ராஸ் தி செல்னு சொல்லியிருப்பாங்க. இது இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, இது பி சைடு, இது என் சைடு. எலக்ட்ரான்ஸ் இங்கே போய் அக்குமுலேட் ஆகுது ஃப்ரண்ட் எலக்ட்ரிக்கல் காண்டாக்டில், அண்ட் ஹோல்ஸ் வந்து இங்கே அக்யூமுலேட் ஆகுது, இது பேக் எலக்ட்ரிக்கல் காண்டாக்ட். சன்லைட் வந்து இங்கே விழுகிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். இது ஆன்டி ரிஃப்ளெக்டிவ் கோட்டிங், அதாவது விழுகிற சன்லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணிடக்கூடாது, அதை அப்சார்ப் பண்ணணும், அப்போ தான் மேக்ஸிமம் எஃபிஷியன்சி இருக்கும். டிப்ளேஷன் ரீஜனுக்கு அக்ராஸாக இந்த கிராஸ் ஓவர் நடக்குது. இப்போ இதை எக்ஸ்டர்னல் சர்க்கியூட்டில் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா இது மைனஸாக இருக்கும், இது ப்ளஸ்ஸாக இருக்கும். இப்போ ப்ளஸ் டு மைனஸ் எனக்கு கரண்ட்டு கன்வென்ஷனல் கரண்ட் ஃப்ளோ வரும், சாரி கன்வென்ஷனல் கரண்ட் ஃப்ளோ வர மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்படி தான் ஒரு சோலார் செல் இருக்காது. சன்லைட் வந்து விழுகிறப்ப இந்த ப்ராசஸ் நடக்குது, நடக்கிறது மூலமாக எனக்கு சார்ஜஸ் பிரிஞ்சு நிற்குது, அதை எக்ஸ்டர்னலாக கனெக்ட் பண்ணுறப்ப எனக்கு கரண்ட் ஃப்ளோ ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட், கரண்ட் ஃப்ளோ ஆகுதுன்னா என்ன அர்த்தம், நம்ம ஒரு இஎம்எஃப் டெவலப் ஆகுது, பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் டெவலப் ஆகுது, அதனால் எக்ஸ்டர்னல் சர்க்கியூட்டில் ஒரு கரண்ட் ஃப்ளோ ஆகுது. இப்போ லைட் விழுகிறதுனால சார்ஜஸ் செக்ரிகேட் ஆகுறதுனால பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் டெவலப் ஆகுது அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம மெயின் பண்ணுறோம். ஓகே, ஸோ வென் அண்ட் எக்ஸ்டர்னல் லோட் இஸ் கனெக்டட் டு த சோலார் செல் ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் ஃப்ளோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். ரைட், இப்போ ஒரு சோலார் செல் போதுமா சார் நம்ம டே டு டே அப்ளிகேஷன்ஸுக்கு, அதை வச்சு நான் போதுமான அளவு வோல்டேஜ் டெவலப் பண்ணிட முடியுமானா, கிடையாது. மெனி சோலார் செல்ஸ் ஆர் கனெக்டட் டுகெதர் ஐதர் இன் சீரீஸ் ஆர் இன் பேரல் காம்பினேஷன் டு ஃபார்ம் அ சோலார் பேனல். ஒரு சோலார் பேனல் அப்படிங்கிறப்ப அதில் நிறைய சோலார் செல்ஸ் இருக்கும். நிறைய சோலார் பேனல்ஸ், மெனி சோலார் பேனல்ஸ் ஆர் கனெக்டட் வித் ஈச் அதர் டு ஃபார்ம் சோலார் அரேஸ். அரேஸ்னா காம்பினேஷன்ஸ். ஓகே, ஃபார் ஹை பவர் அப்ளிகேஷன் சோலார் பேனல்ஸ் அண்ட் சோலார் அரேஸ் ஆர் யூஸ்ட். இப்போ நமக்கு போதுமான அளவு பவர் வேணும் அப்படின்னா வெறும் சோலார் ஒரு சோலார் செல் பத்தாது, நிறைய சோலார் செல் இருக்கக்கூடிய சோலார் பேனல் வேணும், அந்த பேனல்ஸ் நிறைய சேர்ந்த சோலார் அரேஸ் வேணும், அதை வச்சு தான் நான் போதுமான அளவு பவரை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ரைட், இப்போ இந்த சோலார் பேனல் அல்லது சோலார் செல்ஸோட அப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஜென்ரலி கால்குலேட்டர்ஸில் சோலார் கால்குலேட்டரில் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே கேள்விப்பட்டிருப்போம். ஓகே, ஒரு சின்ன பேனல் மாதிரி இருக்கும், அதில் லைட் விழுந்துச்சுன்னா எனக்கு போதுமான எனர்ஜி கிடைக்கும் அந்த கால்குலேட்டர் ஒர்க் பண்ணுற மாதிரி. வாட்சஸ், சோலார் வாட்சஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. டாய்ஸ், போர்ட்டபிள் பவர் சப்ளைஸ், இப்போல்லாம் செல்ஃபோன் சார்ஜர்ஸே சோலார் பேனல் பேஸ் பண்ணி வந்துடுச்சு. அண்ட் சோலார் செல்ஸ் வந்துட்டு சேட்டலைட்ஸ் ஸ்பேஸ் அப்ளிகேஷன்ஸில் யூஸ் ஆகுது. சேட்டலைட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அங்கே தேவையான எனர்ஜி ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணுறது சோலார் பேனல்ஸ் நிறைய தான். ஓகே, ஸ்பேஸில் கம்ப்ளீட்டாக இப்போ நீங்கள் மார்ஸுக்கு ஒரு ரோவர் அனுப்புகிறீங்க, எல்லாமே சோலார் பேனலை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சோலார் பேனல்ஸ் ஒரு யூஸ் ஃபார் கமர்ஷியல் ப்ரொடக்ஷன் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. விண்ட் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி பல ஏக்கர் நிலத்தில் ஏக்கர் கணக்கில் நிலத்தெடுத்து அதில் சோலார் பேனல்ஸை வரிசை வரிசையாக அடுக்கி வச்சு அதிலிருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான கமர்ஷியல் எலக்ட்ரிசிட்டியும் ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கலாம். தமிழ் வழி மாணவர்களின் கவனத்திற்கு, இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்த்துருப்போம்னா முறிவு செயல்முறைனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். முறிவு செயல்முறை அப்படிங்கிறப்ப ஒரு டயோடு இருக்குது அப்படின்னா, பிஎன் சந்தி டயோடு இருக்குது அப்படின்னா அது பொதுவாக முன்னோக்கு சார்பில் செயல்படுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே டயோடை பின்னோக்கு சார்பிலும் செயல்பட வைக்கலாம் முறிவு செயல்முறைகள் மூலமாக அப்படிங்கிறத
பார்க்குறோம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு பிஎன் சந்திக்கு அளிக்கப்படும் பின்னோக்கு மின்னழுத்தத்தை குறிப்பிட்ட ஒரு அளவிற்கு மேல் அதிகரித்தால் சந்தியானது முறிவடையும், மேலும் பின்னோக்கு முன்னோட்டம் மிக அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி நடக்கிறப்ப அந்த டயோடு வந்து செதஞ்சு போயிடும். அதை செதையாமல் அந்த பகுதியிலே செயல்படவும் வைக்கலாம். அதற்கு முறிவு செயல்முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் முதலாவது ஜெனர் முறிவுனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஜெனர் முறிவுனா என்னென்னா, மிக அதிக அளவு மாசூட்டப்பட்ட பிஎன் சந்திகளில் ஏற்படும். ஒரு பிஎன் சந்தி எடுத்து அதை அதிகமாக மாசூட்டுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மெல்லிய இயக்கமில்லா பகுதி, அதாவது 10^-6 மீட்டரை விட குறைவான மெல்லிய இயக்கமில்லா பகுதி உண்டாகும். அந்த பகுதிக்கு குறுக்கே ஒரு வலிமையான மின்புலம் உண்டாகுது. அந்த வலிமையான மின்புலத்தினால எலக்ட்ரான் துளைகள் உண்டாகி அது இன்னும் ஒன்னோட ஒன்று மோதுறப்ப உங்களுக்கு ஒரு பின்னோக்கு மின்னோட்டம் ஏற்படுது, ரைட்? இதுதான் ஜெனர் முறிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதற்கு தேவைப்படும் மின்புலம் வந்து கிட்டத்தட்ட 10^6 வோல்ட் பர் மீட்டர் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக சரிவு முறிவுனா என்னன்னு பார்க்குறோம். சரிவு முறிவானது குறைந்த அளவு மாசட்டப்பட்ட அகலமான இயக்கமில்லா பகுதிகளை கொண்ட சந்திகளில் நடைபெறுகிறது. அங்கே அதிக மாசூட்டல் கொடுத்தோம், இங்கே கம்மியான மாசூட்டல். அங்கே இயக்கமில்லா பகுதி குறுகியதாக இருந்துச்சு, இங்கே அகலமாக இருக்குது. அங்கே அதிகமான மின்புலம் உண்டாச்சு, இங்கே குறைவான மின்புலம் உண்டாச்சு. இங்கே வந்துட்டு வெப்ப ஆற்றலினால் எலக்ட்ரான் மற்றும் துளைகள் உண்டாகி முறிவு ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த குறிப்பு பகுதியில் எந்தெந்த வோல்டேஜுக்கு எவ்வளோ வோல்ட் இருந்துச்சு அப்படின்னா எந்த முறிவு ஏற்படும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருப்பான். ஜெனர் முறிவின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு டிவைஸ் தான் ஜெனர் டயோடு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ ஜெனர் டயோட்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல கொடுத்துருப்பாங்க. அதிக அளவு மாசூட்டப்பட்டு பின்னோக்கு சார்பில் செயல்படும் சிலிக்கன் டயோடு தான் ஒரு ஜெனர் டயோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நீங்கள் போதுமான அளவு மாசூட்டல் கொடுக்கறது மூலமாக 2 வோல்ட்லேருந்து 1000 வோல்ட் வரையிலான நடுக்கத்தில் அமையுமாறு மாசூட்டல் செய்யப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருப்பான். ஒரு ஜெனர் டயோடை எப்படி குறியீடு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி, அது நார்மலாக பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். ஜெனர் டயோடின் விஐ சிறப்பியல்புகள் கொடுத்துருப்பான். விஐ சிறப்பியல்புகள் இந்த அட்டவணை மூலமாக இந்த சர்க்கியூட் டயக்ராம் மூலமாக இந்த வரைபடத்தில் நம்ம பார்க்குறோம். ஒரு பிஎன் ஜங்ஷன் டயோடுக்கு முன்னோக்கு சார்பு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இங்கே ஜெனர் டயோடுக்கும் இருக்கும். பின்னோக்கு சார்பு வந்துட்டு பிஎன் டயோடுக்கு இங்கேயே நின்று போயிடும். ஆனால் ஜெனர் டயோடுங்கிறப்ப விஇசெட்டுக்கு மேலே மின்னழுத்தம் அதிகமாகும் பொழுது பெருமை மதிப்பை ஐஇசெட் அடையும் அப்படிங்கிறத இங்கே பார்த்து முடிக்கிறோம். அண்டு ஜெனர் டயோடில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஐஇசெட் கணிசமாக உயர்ந்தாலும் விஇசெட் ஆனது பெரும்பாலும் மாறிலியாகவே அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த ஐஇசெட்டோட மதிப்பு பெருமை மதிப்பு வரையும் இங்கே இங்கேருந்து இங்கே வரையும் போயிட்டுருக்கோம், ஆனாலும் விஇசெட்டோட மதிப்பு மாறாது. ஜெனர் டயோட் முறிவு பகுதியில் நுழைவதற்கு முன்பு அளிக்கப்படும் பெரும மின்னழுத்தம் பெரும பின்னோக்கு சார்பு மின்னழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை பிஐவி ரேட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பிஐவி அளவீடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ இதனுடைய பயன்பாடுகள், ஜெனர் டயோட் எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, மின்னழுத்த கட்டுப்படுத்தியாகவும், மின்னழுத்தங்கள் அளவிடும் கருவி, சார்புபடுத்தும் மின்சுற்று வலைகளில் குறிப்பு மின்னழுத்தத்தை அளிப்பதற்கு, எதிர்பாராத விதமாக அளிக்கப்படும் அதிகப்படியான மின்னழுத்தங்களினால் கருவிகள் பழுதடையாமல் இருக்க, இது போன்ற விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற கொடுத்துருப்பான். அடுத்ததாக ஒரு ஜெனர் டயோடு ஒரு மின்னழுத்த சீரமைப்பானாக எப்படி செயல்படுது அப்படிங்கிறத கொடுத்துருப்பான். அதற்கான சுற்றுப்படம் தான் இங்கே கொடுத்துருக்கு. இங்கே ஒரு ஜெனர் டயோடு, அதற்கு குறுக்கே ஆர்எல் அப்படின்னு இணையாக இணைக்கப்பட்டிருக்கு. தொடர் இணைப்பில் ஆர்எஸ் அனுப்பிச்சுடுக்கிறோம். இந்த விஐயை தான் நம்ம சீராக கொண்டு வரணும், அதுதான் வி நாட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வி ஓன்னு எடுத்துக்கலாம், இது இன்புட் இது அவுட்புட்டு. இப்போ இது அதிகரிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த அதிகப்படியான மின்னோட்டம் ஜெனர் டயோடு வழியாக போயிடும், அதிகப்படியான மின்னழுத்தம் ஆர்எஸின் குறுக்கே இறக்கம் ஏற்படும். அப்போ இந்த ஐஎல்லோட மதிப்போ இதனுடைய மதிப்போ மாறாது, அப்போ சீரமைப்பு ஏற்படும். ஒருவேளை இது குறைஞ்சது அப்படின்னா இந்த ஜெனர் டயோடு கம்மியான கரண்ட்டை எடுத்துக்கும், இந்த மின்னழுத்தமும் இந்த குறைவான மின்னழுத்தம் இங்கே மின்னழுத்தம் குறைஞ்சிக்கும். அப்போ இந்த ஐஎலோட மதிப்போ விஐஓவோட மதிப்போ மாறாது, அப்போவும் எனக்கு சீரான மின்னழுத்தம் கிடைக்கும், ரைட்? அப்போ இது அதிகமாச்சுனாலும் அதிகப்படியான மின்னழுத்தம் இங்கே போயிடும், அதிகப்படியான மின்னோட்டம் இங்கே போயிடும், இப்போ இந்த மதிப்புகள் மாறாது. குறைஞ்சதுனாலும் மின்னழுத்தம் இங்கே குறைஞ்சிக்கும், மின்னோட்டம் இங்கே குறைஞ்சிக்கும், அப்போ இந்த மதிப்புகள் மாறவே மாறாது. இதன் மூலமாக நம்ம சீரமைப்பை ஏற்படுத்துகிறோம் அப்படிங்கிறத இங்கே பார்ப்போம். அடுத்து ஒளி எலக்ட்ரானியல் கருவிகள், ஆப்டோ எலக்ட்ரானிக் டிவைசஸ்ன்னு சொல்லுவோம். அதில் முதல்ல ஒளி உமிழ் டயோடு எல்இடி. எல்இடி அப்படிங்கிறது முன்னோக்கு சார்பில் செயல்படும் கட்புலனாகும் மற்றும் கட்புலன் ஆகாத ஒளியை உமிழும் பிஎன் சந்தி டயோடு. இதுவும் ஒரு பிஎன் சந்தி டயோடு தான். இது என்ன பண்ணுதுன்னா, முன்னோக்கு சார்பில் செயல்படும் பொழுது ஒளி ஆற்றலை வெளிவிடுற மாதிரி நம்ம வடிவமைச்சு வச்சுருப்போம். ஓகே,
அதுக்கான குறியீடு இங்கே கொடுத்துருப்போம். அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறது கடத்தப்பட்ட இணைத்திறன் பட்டை வச்சு சொல்லியிருப்பாங்க. இங்கே இருக்கிற எலக்ட்ரான் இங்கே கீழே வர்றப்ப இஜிக்கு நிகரான ஆற்றல் வந்து ஒளி ஆற்றலாக எனக்கு வெளிவரும் அப்படிங்கிறத இங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம என்ன மாதிரி கலர் வேணும், நிறம் வேணும் அப்படிங்கிறது எந்த பொருளால், எந்த குறைக்கடத்தி பொருளால் அதை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத சார்ந்தது. நீலம் வேணும்னா இதால், பச்சைனா இதால், சிவப்புக்கு இது, மற்றும் வெள்ளை நிறத்தில் வேணும்னா இதை பயன்படுத்திக்கலாம். இதனுடைய பயன்பாடுகள் எங்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருப்பான். ஓகே, அடுத்ததாக ஒளி டயோடுகள்னால் என்ன அப்படிங்கிறது. நம்ம பொதுவாக முன்னாடி நம்ம பார்த்தோம்ல எல்இடி, எல்இடி வந்துட்டு மின் ஆற்றலை ஒளி ஆற்றலாக மாற்றும். இந்த ஒளி டயோடு அப்படிங்கிறது ஒளி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடும், அதுதான் இங்கே சொல்லியிருப்பான். ஒளியியல் சைகைகளை மின் சைகைகளாக மாற்றும் பிஎன் சந்தி டயோடு ஒளி டயோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது எல்இடின் செயல்பாட்டிற்கு நேர் எதிரானது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்க வேண்டியதுதான். ஒளி டயோடின் பிஎன் சந்தி மீது ஒளிப்பட்டவுடன் மின்னோட்டத்தை உற்பத்தி செய்வதால் அவை ஒளி உணர்விகள் எனப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. லைட் சென்சார்ஸ்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்கே ஒளி ஆற்றல் விலகும் பொழுது இங்கே வந்துட்டு மின்னோட்டம் பாயுது அப்படிங்கிறதுனால. இதனுடைய சர்க்கியூட் சிம்பிள் இங்கே கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பயன்பாடுகள் என்னெல்லாம் அப்படிங்கிறது நம்ம இங்கிலீஷில் ஏற்கனவே பார்த்தோம், இங்கே தமிழில் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் வாசிச்சுக்கோம். அடுத்ததாக சூரிய மின்கலம். இது நம்ம நிறைய கேள்விப்பட்டது. சூரிய ஆற்றல்லேருந்து மின் ஆற்றலை பெறுவதற்கு பயன்படக்கூடிய கருவி, அதுதான் இங்கே கொடுத்துருப்பான். சூரிய மின்கலம் அல்லது ஒளி வோல்டா மின்கலமானது ஒளி வோல்டா விளைவு எனும் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. அதன்படி சூரிய மின்கலத்தில் பிஎன் சந்தி மீது சூரிய ஒளி படும்போது அதற்கேற்ப மின்னியக்க விசையை உருவாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே வந்துட்டு ஒளி ஆற்றல் விழும்பொழுது மின்னோட்டம் உற்பத்தியாச்சு, இங்கே மின்னியக்க விசை ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா என் பகுதியில் என்ன நடக்கும், பி பகுதியில் என்ன நடக்கும், இங்கே மைனஸ் எல்லாம் இங்கே போய் சேர்ந்துடும், ப்ளஸ் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்துடும். அப்போ இது ஒளி வந்து விழுகிறதுனால தான் இது நடக்குது. இப்போ வெளியில் நீங்கள் ஒரு சர்க்கியூட்டில் இதை கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறப்ப ப்ளஸ் டு மைனஸ் கரண்ட் ஃப்ளோ ஆகும், ஒளி மின்னோட்டம் பாயும் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருப்பான். இப்போ இதை அதிக எண்ணிக்கையில் சூரிய மின்கலங்கள் தொடரிணைப்பாகவோ பக்கணைப்பாகவோ இணைக்கப்பட்டு சூரிய பலகையாக சோலார் பேனலாக உருவாக்குறோம். இப்போ ஒரு சோலார் செல்லை மட்டும் நம்ம பயன்படுத்த முடியாது, ஒரு சோலார் பேனல் நமக்கு தேவைப்படும். அது தொடர் இணைப்புலையும் பக்க இணைப்புலையும் இணைச்சிக்கலாம். அதிக சூரிய மின்கலம் பலகைகளை சேர்த்து ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டு சூரிய தகடுகளில் தொகுப்பு ஏற்படும், சோலார் அரே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அப்போ ஒரு செல்லை மட்டும் நம்ம பயன்படுத்த முடியாது, ஒன்று சோலார் பேனலாகவோ அல்லது சோலார் அரேயாகவோ யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படிங்கிறது இங்கே கொடுத்து முடிச்சிருப்போம். நார்மலாக சேட்டலைட்டில் இங்கெல்லாம் சோலார் எனர்ஜி தான் யூஸ் பண்ணுறோம். நிறைய எலக்ட்ரானிக் டிவைசஸில் மோஸ்ட்லி சில இடங்களில் பயன்படுது. அடுத்து வணிக ரீதியாக நம்ம நார்மலாக பவர் ப்ரொடக்ஷன்லையும் சோலார் அரேஸை யூஸ் பண்ணி பவர் ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்போம். ஓகே, அண்ட் தட்ஸ் தி எண்ட் ஆஃப் தி செஷன் மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இஃப் யூ ஹாவ் எனி டவுட்ஸ் ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு காண்டாக்ட் யுவர் ரெஸ்பெக்டிவ் டீச்சர்ஸ். தேங்க்யூ, நன்றி.